அவ்வளவுதான். ரொம்ப நம்மது ரொம்ப ஒண்ணும் ரொம்ப கிடையாது. ரொம்ப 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 வருஷத்துக்கு இந்த இதை நீங்க செஞ்சுட்டே இருக்கணும் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் விஷஸ் அண்ட் உங்களுடைய பிளெஸிங்ஸ். உங்க நிச்சயமா எல்லாருடைய பிளெஸிங்ஸ்ல நான் கண்டிப்பா இந்த சேவையை கண்டிப்பா தொடர்றதுக்கான வாய்ப்பு பகவான் கொடுப்பாரு. சாக்கடையை விட மோசமா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் மாத்தாஜி. சாக்கடை மாதிரியே தான் இருந்தோம். ஏதோ படிச்சோம், போனோம், சம்பாதிச்சோம், சாப்பிட்டோம், புருஷனுக்கு எல்லாம் செஞ்சோம், வீட்டு அவ்வளவுதான். அதாவது ஏதோ ஒரு எங்களுக்கு என்ன தேவையோ அந்த நாலேஜ்ல தான் இருந்தேன். இந்த எக்ஸ்ட்ரா நாலேஜஸ், எக்ஸ்ட்ரா அந்த அது என்ன சொல்றது, அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் ஏதோ அப்படிதான் இருந்தோம். இப்பதான் ஒரு சின்ன ஒரு விளக்கு, அந்த அகல் விளக்கு மாதிரி தூரத்துல தெரியுது. அது இன்னும் கொஞ்சம் கிட்டக்க வரணும். அந்த ஹரே கிருஷ்ணா. பிராக்டிஸ் பண்ணுங்க மாதாஜி, பிராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வந்துரும். சோ நீங்க எல்லாரும், உங்களுக்கு எல்லாம் ஒரு டெம்பிள் இனாகிரேஷன் வரைக்கும் நான் ஒரு கேப் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் யாருக்கு பாகவதம் பக்தி வைபவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ளீஸ் லெட் மீ நோ. ஸோ உங்களுக்கு பக்தி வைபவ் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நான் பிரபுஜி கிட்ட பேசுறேன். நீங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்களால முடியுமா தெரியல மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. ஓகே. ஏதோ இந்த கடைசி காலத்துல இந்த அளவுக்கு பகவான் சேர்த்திருக்காரு மாதாஜி. காலம் பூரா உங்க ஸ்டூடெண்டாவே இருக்கணும்னு ஆசையா இருக்கு. ஐயோ பகவான், கடைசி வரைக்கும் இந்த சத்சங்கத்துல அது உங்களோட டிராவல் பண்ணணும் மாதாஜி. கடைசி எல்லாரும் ஒன்னா டிராவல் பண்ணலாம். ராதிகா மாதாஜி சொல்லுவாங்க இல்லையா, பூலோகமா வைகுண்டமா எல்லாரும் ஒன்னா. மாதாஜி கொரோனாவுக்கு நன்றி சொல்லணும் மாதாஜி. அது இல்லைன்னா நம்மளாம் சேர்ந்து அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தேன் மாதாஜி. நான் அப்ப அந்த கிளாஸ் சேர்றப்ப ஃபர்ஸ்ட் நாள் அவ்வளவு ஒரு ஸ்ட்ரெஸ். இது அவர் இறந்து அத்தனை என்னுடைய வாழ்க்கையிலேயே அவ்வளவு ஒரு கஷ்டம். அப்ப என்ன கை தூக்கி விட்டீங்க மாதாஜி. அங்க இருக்காரு பாருங்க, அவருதான் உங்களை இந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இன்னைக்கு நான் இவ்வளவு தைரியமா இருக்கேன்னு அதுக்கு காரணம் நீங்க தான். கண்டிப்பா பகவானுடைய அருள் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பக்தி, உங்களுடைய அதாவது இடைவிடாத முயற்சி, புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய உந்துதல், இதெல்லாம் தான் உங்களை இந்த தூரத்துக்கு அந்த நம்பர் கூட வரல மாதாஜி. ஞாபகம் இருக்கா மாதாஜி உங்களுக்கு? எனக்கு நம்பர் வரல. நான் இந்த ஒரு ஏதோ சின்ன இது தவறு பண்ணிட்டேன். அந்த மொபைல்ல தெரியாதனால எனக்கு அந்த நம்பர் வரல. அப்ப ஒரு சின்ன தவறுக்காக விட்டுருவீங்களான்னு கேட்டு கூட உங்களை நான் கேட்டேன் மாதாஜி. அப்படிலாம் யாரையும் விடுறது இல்ல மாதாஜி. உங்களுடைய இது இங்க பர்மனண்டா எழுதி இருக்கு, ராதா கோவிந்தா டெம்பிளுக்கு நீங்க அசோசியேஷன், அந்த கோவிந்தனோட நம்முடைய சம்பந்தம் எப்பவுமே இருக்கு அப்படிங்கறது நேத்து எங்க பிரபு டீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. நீ நம்ம பெருமாளை வணங்குறதே கிடையாது அப்படின்னாரு. அவருக்கு தெரியும் எல்லாரும் ஒண்ணுதான்னு, எல்லாம் ஒண்ணுதான்னு, ஆனாலும் டீஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரே சொன்னார் எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பதி பெருமாள் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே. ஐ திங்க் ஈவன் ஜானகிராமன் பிரபு எல்லாருமே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. முற்பிறவியில ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கிறதுனால இத்தனை பேரும் சேர்ந்துருக்கிறோம். சிஸ்டர் மூலியமா சிங்கப்பூர்ல இருந்து தகவல் சொல்லிதான் நான் இது கலந்து வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது பாருங்க. நானும் கூட சில சமயம் நினைப்பேன், சிவன் கோயில் போறது வர்றது அதெல்லாம் எல்லா கோயிலுக்கும் போறது வர்றது அது சகஜம். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கண்டினியூட்டியா இருக்கிறது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தது உங்க மூலியமா தான் நடந்ததுன்னா அது முற்புறையினுடைய பயன்தான். எல்லாரும் ஏதோ ஒரு தொடர்புல லாஸ்ட் முற்புறையில எல்லாம் இருந்திருக்கும் ஒரு இடத்துல. அதனால நீங்க நீண்ட ஆயுள் நிற செல்வத்தோட நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா மன நிம்மதியா குடும்பத்தோட 100 வருஷம் எல்லாருக்கும் சேம். உங்க எல்லாருக்கும் ஐ விஷ் யூ தி சேம். நீங்க கூட இந்த புவி வாழ்க்கையில மட்டும் இல்ல, மேலும் அடுத்தது என்று ஒரு பிறவியோ இல்ல பகவானுடைய பாதங்களோ எதுவா இருந்தாலுமே நீங்க எங்க இருந்தாலுமே நீங்க நித்திய தொண்டு புரியறதுக்கான பாக்கியத்தை பகவான் உங்க எல்லாருக்குமே கொடுக்கட்டும் அப்படிங்கறதுதான் என்னுடைய பிரார்த்தனை. வயதான பிறகு நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருந்தா நம்ம எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுவோம். ஆரோக்கியமும் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்ப டிபெண்டன்சி ஆயிடுவோம், நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுதான் மாதாஜி சக்தியே கொடுக்குது மாதாஜி. இது இல்லைன்னா படுக்கையா தான் இருக்கும் போல தெரியுது. எஸ் மாதாஜி, டோன்ட் வரி மாதாஜி, உங்க எல்லாருக்கும் நல்ல இதுவே கொடுக்கும். டோன்ட் வரி.
இன்னும் மேல மேல படிக்கணும் மாதாஜி. அது உங்களுக்கு இப்போ நீங்க எப்போ பக்தி வைபவ் ஸ்டார்ட் பண்ணணும் மாதாஜின்னு சொன்னீங்கன்னா நான் அப்ப பண்றேன் நான். ஓகே, கொஞ்சம் ஒரு 1 month 2 months கொஞ்சம் கேப் பண்ணிட்டு. மாதாஜி இல்ல நீங்க டேக் inauguration இனாகுரேஷன்ல நீங்க எல்லாருமே ஈடுபட்டு சோ எல்லாம் நீங்க உங்களுடைய இனிஷியேஷன் எல்லாம் அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஓகே சோ நல்லபடியா பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சோ உங்க எல்லாருமே நல்லபடியா நீங்க இனிஷியேஷன் 11 12 பேர் இருக்கீங்க இனிஷியேஷனுக்கு. இட்ஸ் குட். 11 பேர் ஒரு குரு மகாராஜ் கில வந்து தீட்சை பெறுறீங்கன்னாக்கா அது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு காரியம் கிடையாது. அதனால நீங்க அதுல நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஐ திங்க் ஐ ஷுட் சே தேங்க்ஸ் டு ராதிகா மாதாஜி, லலிதா மாதாஜி. ராதிகா மாதாஜி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க மாதாஜி. ராதிகா மாதாஜி ரொம்ப ரொம்ப கரைச்சு கரைச்சு ஊத்துறாங்க. அப்பவும் முன்னேறுவோமான்னு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பா வந்துருவோம். பாவம் தினம் காலையில நாங்க 6 மணிக்கு வந்து அவங்க 5:45 வந்து 5:55 வந்துடுறாங்க. வந்து இவ்வளவும் சொல்றாங்க. அவங்க ஹரே கிருஷ்ணா சொல்லும் போது அப்படியே ஒரு புயல் வர்ற மாதிரி வருவாங்க அந்த ஃபர்ஸ்ட் காலையில. ஹரே கிருஷ்ணா. மெமரி மாதாஜி அவங்களுக்கு. ஆமா மெமரி உண்டு. ஹரே கிருஷ்ணா. அது எப்படிதான் அவங்களுக்கு ஞாபக சக்தி இருக்குன்னு தெரியல மாதாஜி. ஏதோ மேஜிக் வச்சிருக்காங்க மாதாஜி. ஒன்னும் மேஜிக் எல்லாம் கிடையாது. she is doing சேவா இல்லையா, அதனால பகவானே வந்து அந்த பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்காமலே கார்ல டிராவலிங்ல கூட சொல்றாங்க. அப்படி பழகி இருக்காங்க சொல்லி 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 மாதாஜி சொல்லி அவங்களுக்கு அதிகமா பக்தி மாதாஜி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்தி அதிகம். மாதாஜி நம்ம இந்த மாதாஜிக்கு மட்டும் என்ன பக்தி இல்ல, ஏகப்பட்ட அதுக்கு அப்படி சொல்லல. அவங்க மெமரிக்கு அவங்களுக்கு அது சொல்ல வரேன் நான். இவங்களுக்கு பக்தி இல்லைன்னு நான் எங்க சொன்னேன்? சொல்றேன் நான் பக்தி இல்லைன்னு சொல்லல. அவங்க ரொம்ப பக்தியா அப்படி சொல்லலம்மா, இவங்களுக்கும் அதிகமா பக்திங்கிற. சரி, நம்ம அவங்க அளவு எலிவேட் ஆகணும் மாதாஜி. நீங்க எல்லாரும் ஆல்ரெடி இருக்கீங்க அந்த வழியில தான். நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. எங்களுக்கு ஏனோ மறந்து மறந்து போகுதே மாதாஜி. ஏஜிங் ஃபேக்டர். அவங்க 48 இயர்ஸ் 49 இயர்ஸ். சின்ன நீங்க வயசு, இப்போ சின்ன 70 பொண்ணுதான். அப்ப நீங்க 75ல இருக்கீங்க. கண்டிப்பா உங்க ஏஜ் வரும்போது எங்களுக்கும் அதே மாதிரிதான் ஞாபக சக்தி இருக்காது. ஓகே, சோ கம்மியா தான் இருக்கும். ஆனா ஒருவேளை இந்த சேவையை நாங்க அத்தனை வருஷம் பகவான் ஆனா பழகிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கணும் மாதாஜி. அந்த இதை விட்டுறக்கூடாது. டச் விட்டோம்னா போயிடும். ஆமா, கண்டினியூஸா சொல்லி கொடுத்துட்டே இருந்தாக்கா நல்லா நடக்கும். எங்க நம்ம இந்த நீங்க எல்லாரும் இந்த காலிங் சர்வீசஸ்ல வந்து கால் பண்ணி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து அப்ப வரவே இல்லை இந்த வாட்டி. எல்லா லாங்குவேஜ்லயுமே ஹிட் தான். இன்னொரு அட்லீஸ்ட் நம்ம ஆகஸ்ட்ல கோயம்புத்தூர் போயிருந்தேன் மாதாஜி. அவங்க கிட்ட சொன்னா நான் முருகன் தான். ஐயோ தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாதீங்கிறாங்க. என்ன மாதாஜி வாயவே திறக்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த எனக்கு கந்த சஷ்டி கவசம் புக்கை என் கையில கொடுக்குறாங்க மாதாஜி. அவங்க கிட்ட என்ன பேசுறது? நேத்து கூட அந்த மாதிரிதான் ஒண்ணு ஆச்சு எனக்கு. நான் எதுவும் அவங்கள வந்து தப்பா சொல்லக்கூடாதுன்ட்டு நான் எதுவும் சொல்லவே இல்லை. ஓகே பாய். தயவு செஞ்சு கைய பிடிச்சுக்கிறாங்க மாதாஜி. நாம நமக்கு இந்த வயசுலதான் வந்திருக்கு இந்த ஞானம். ஆமா, அதனால நீங்க ப்ரே பண்ணலாம் உங்களுக்காக இல்லையா? அப்பதான் நினைச்சிட்டேன், ஐயோ அருமை தெரியாம இருக்கீங்களே மாதாஜி. வேற எங்க வீட்டுல போட்டா கூட அதை சாப்பிட கூட மாட்டாங்க எங்க அப்பா. அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டுதான் நாங்க போடணும். அவ்வளவு ஒரு கிருஷ்ணர் பக்தி எங்க அப்பா. ஓ சரி, நம்ம சொல்றத சொல்லுவோம். நீ அவங்களுக்கு பிராப்தம் இருந்தா தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அவங்களுக்கு இன்னும் அந்த தேவதா நினைச்சிட்டேன். இவ்வளவு ஒண்ணுமே புரியாம இருக்கீங்களேன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அவ்வளவுதான். அவங்களுக்காக நீங்க ப்ரே பண்ணுங்க. கண்டிப்பா அட்லீஸ்ட் எங்கேயாவது ஒரு டைம் அவங்களுக்கு வந்து இந்த ஜென்மமோ இல்ல அடுத்த ஜென்மத்திலயோ அவங்களுக்கு ஒரு பிராப்தம் கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, அவ்வளவுதான். அதுதான் நம்மளால முடியும். யாரையுமே இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாது நமக்கு இல்லையா? அதனால வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப குறைவு. ஆமா, கரெக்ட் தான். நேத்து முருகன் தான், முருகனை தான் இவங்க விட மாட்டேங்கிறாங்க. முருகர் கூட வந்து பகவான் வந்து முருகருடைய அவரும் வந்து என்னது சேனாதிபதி சுரூபமா இருக்கிறது வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? இல்லையா? போரில் நான் ஸ்கந்தன் முருகன் அப்படின்னு தான் பகவான் சொல்றாரு. அதையும் நீங்க சொல்லணும். சோ அவரே இவரு எல்லாமே அவர் தான் அப்படிங்கறத வந்து சொல்ல வைக்கணும். அப்போ ஒரு பிரத்யமான மகனா வந்து பிறந்தார் இல்லையா? ஆமா,
நான் சொல்றேன் மாதாஜி. காலையில பாகவதம் கிளாஸ் ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்குது. ஆக்சுவலி உங்களுக்கும் எடுக்கிறேன் இல்லையா, அவங்களுக்கும் வந்து நீங்க எப்படின்னா, எஸ் நான் உங்களை ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி உங்களோட வந்து வாசிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஆனா அங்க அப்படி கிடையாது, எல்லாமே எல்லா லாங்குவேஜஸ்ல இருந்துமே வந்திருப்பாங்க இல்லையா. அதனால கொஞ்சம் ப்ரிப்பரேஷனோட போனாதான் அவங்களுக்கு. இன்னொன்னு என்னன்னா, பேரலா இப்ப 5வது கேண்டோல இருந்து வாசிக்கிறதுக்கு அங்க பிரபுஜி பெரிய 4வது பெரிய கேண்டோ. ஸ்லோகமா இருக்கும் மாதாஜி, எல்லாமே நீள நீளமா இருக்கும், லென்த்தியா இருக்கும். ஆமா ஆமா, லென்த்தியா தான் இருக்காது. பிரேம கஸ்தூரி மாதாஜி கிளாஸ் ஃபுல்லா அட்டன் பண்ணணும் போல இருக்கு மாதாஜி. ஆசையா இருக்கு நல்ல மாதாஜி எனக்கு. நானும் ஒரு 5-6 நாள் உங்க கிளாஸும் கேட்டேன் மாதாஜி. இந்த நாள் கேட்டு ஓடி வந்துட்டேன் இங்க. ராதிகா மாதாஜி வருவாங்க இல்லையா, ராதிகா மாதாஜியே மிஸ் பண்றதுக்கு முடியல. அதை விடவும் முடியாது எங்களுக்கு. அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு இப்ப இதுக்கு இனிஷியேஷனுக்கு தேவையே மாதாஜி. ஆமாமா, நீங்க வாசிங்க எல்லாம், இதே நல்லபடியா வாசிச்சு இது பண்ண முடியும். ஓகே, சோ இப்ப நாம பாவ பக்தி மற்றும் பிரேம பக்தி பற்றி படிக்க போறோம் இல்லையா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. சோ இன்னைக்கு நம்ம 17வது சாப்டர், அதாவது எக்கஸ்டிக் லவ் அப்படின்றது வந்து பரவச நிலை இல்லையா. பரவச நிலையில அன்பு அப்படிங்கறது வந்து படிக்கிறோம். சோ எல்லாருமே ஒரு 3 பேராகிராஃப் 2 பேராகிராஃப் இந்த 3 சாப்டருமே வாசிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் சாப்டர்ஸ் தான். ஸோ இன்னைக்கு இதை முடிச்சிடலாம் நம்ம. ஆனா இந்த பிபிடில இன்னும் பெருசா இல்ல, வேணும்னா அதை வந்து முடிச்சிட்ட பிறகு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் வேணா பார்க்கலாம். ஓகே, ஓகேங்களா? ஓகே. எஸ் எஸ், அத்தியாயம் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. அத்தியாயம் 17, மெய்மறந்த காதல். ஒழுங்குபடுத்தப்பட்ட பக்தி தொண்டினை மேற்கொள்ளும் போது ஒருவன் உண்மையில் ஜட இயற்கை குணங்களை கடந்த உன்னத நிலைக்கு உயர்கிறான். அச்சமயம் அவனது உள்ளம் சூரியனை போல் மின்னும். சூரியன் பிற கோள்களுக்கு மேலே மிக உயரத்தில் இருக்கிறது. அதனை எந்த ஒரு மேகமும் மூடுவதற்கு சாத்தியமில்லை. அதுபோல ஒரு பக்தன் சூரியனை போல் தூய்மையாகும் பொழுது அவனது உள்ளமெங்கிலும் மெய்மறந்த காதல் பரவுகின்றது. அது சூரிய ஒளியை விட புகழ்மிக்கதாகும். அச்சமயமே கிருஷ்ணர் மீதான பற்று நிறைவடைகின்றது. அதன் தொடர்ச்சியாக ஒரு பக்தன் அவனது மெய்மறந்த காதலில் பகவானுக்கு தொண்டு செய்ய ஆர்வம் உடையவன் ஆகிறான். இந்நிலையிலேயே அப்பக்தன் நிறைவான பக்தி என்னும் உத்தம அதிகாரி நிலையில் இருக்கிறான். அப்படிப்பட்ட பக்தன் உலகியல் பாசத்தால் கிளர்ச்சி அடைவது இல்லை. அவன் ராதாவிற்கும் கிருஷ்ணருக்கும் தொண்டு செய்வதில் மட்டுமே ஆர்வமுடையவனாகிறான். இதனை தெளிவுபடுத்துவதற்கு முந்தைய அத்தியாயங்களில் பக்தி தொண்டின் அடையாளங்கள், நாம் எவ்வாறு நமது இப்போதைய புலன்களுடன் பக்தி தொண்டு செய்து படிப்படியாக தன்னிச்சை காதலின் மெய்மறந்த நிலைக்கு உயரலாம் என்னும் உபதேசங்களுடன் விளக்கப்பட்டுள்ளன. மேலும் இருவகை பக்தி தொண்டுகளான ஒழுங்குமுறை விதிகளின் கீழ் பக்தி தொண்டு, தன்னிச்சையான காதல் மூலம் பக்தி தொண்டு என்பவை பற்றியும் கூறப்பட்டது. ஒழுங்குமுறை விதிகளின்படி செய்யப்படும் பக்தி தொண்டு நிலைக்குள் இரு பிரிவுகள் செயல் மிக்கது, ஆற்றல் மிக்கது என்று உள்ளன. பக்தி தொண்டின் ஆற்றல் மிக்க பகுதியானது பாவம் எனப்படும். இது தொடர்பாக தந்திரங்களில் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. அதில் மெய்மறத்தல் என்பதே முழுமுதற் கடவுள் மீது கொண்ட காதலின் முதல் அடையாளமாகும் என்றும், அந்நிலையில் ஒருவனிடம் கண்ணீர் பெருகும், மெய் நடுங்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது.
இந்த அடையாளங்கள் எப்போதுமின்றி சில சமயங்களில் மட்டுமே வெளிப்படுகின்றன. மன்னர் அம்பரீசர் துர்வாச முனிவரால் துன்பத்திற்கு உள்ளான போது அவர் பகவானின் தாமரை திருவடிகளை சிந்திக்க தொடங்கினார். உடனே அவர் உடலில் சில மாற்றங்கள் காணப்பட்டன. அவரது விழிகளில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மெய்மறந்த நிலையின் அடையாளங்கள் இவையாகும். அவை உடல் நடுக்கத்தாலும் கண்ணீர் வழிவதாலும் புலனாகின்றன. இம்மெய்மறந்த அடையாளங்கள் வெளிப்படையாக தோன்றிய பின்னர் அவை மனதினுள் தங்கிவிடுகின்றன. இம்மெய்மறந்த நிலை சமாதி எனப்படும். போற்றத்தக்க இந்நிலையே கிருஷ்ணருடன் எதிர்காலத்தில் பரிமாறிக்கொள்ளும் காதல் லீலைகளுக்கு காரணமாகின்றது. மெய்மறந்த இந்நிலைக்கு உயர்வு பெறுவதற்கு 2 வழிகளே சாத்தியமாக இருக்கின்றன. ஒரு வழி தூய பக்தர்களுடன் கொள்ளும் நித்திய தொடர்பாகும். மற்றொரு வழி கிருஷ்ணரின் சிறப்பு கருணையினால் அல்லது கிருஷ்ணரின் தூய பக்தரின் கருணையினால் ஆனதாகும். மெய்மறந்த வாழ்க்கை நிலைக்கு உயர்வு பெறுவது பொதுவாக தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலமே எய்தப்படுகின்றது. கிருஷ்ணரின் சிறப்பு கருணையால் அல்லது அவரது பக்தரின் கருணையால் அந்நிலைக்கு உயர்வதென்பது மிகவும் அரிதானதாகும். இதன் பொருள் என்னவென்றால், தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒருவன் பக்தி தொண்டினை உறுதியுடன் செய்ய வேண்டும் என்பதாம். அப்போதுதான் ஒருவன் தன்னை அந்நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தி கொள்ள முடியும். அசாதாரணமான சமயங்களில் உண்மையில் கிருஷ்ணரின் சிறப்பு கருணை நிச்சயம் உண்டு. நாம் அக்கருணையினை எப்போதும் எதிர்பார்த்தே இருத்தல் வேண்டும் என்ற போதிலும் கூட நாம் சோம்பேறியாக கிருஷ்ணரின் கருணையினை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. நித்திய கடமைகள் கட்டாயம் செய்யப்பட வேண்டும். சில சமயம் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ செல்லாத ஒருவன் அறிஞனாக அங்கீகரிக்கப்படலாம், அல்லது பெரிய பல்கலைக்கழகங்கள் அவனுக்கு சிறப்பு பட்டங்கள் அளிக்கலாம். அதற்காக எல்லோருமே பள்ளி கல்லூரிக்கு செல்லாமல் பல்கலைக்கழகங்களின் சிறப்பு பட்டங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று பொருளாகாது. அதனால் ஒருவன் பயபக்தியுடன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதே சமயம் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் கருணை மீது நம்பிக்கை வைத்தல் வேண்டும். இதுல நம்ம தேங்க்யூ 2 விதமான நிலைகளை பற்றி படிக்கிறோம் இல்லையா? அதாவது மேஜரா நம்ம முதல்ல பார்க்கும்போது சாதன பக்தி படிச்சோம். அந்த சாதன பக்தியில 2 வகை. ஒண்ணு ராகனுக்கு பக்தி, அடுத்து வைதி பக்தி. வைதி பக்தி பண்ண நாம ஸ்பான்டேனியஸா நமக்கு அதாவது சடனா நமக்கு பகவான் மீது ஒரு பற்றுதல் ஏற்படும் இல்லையா? அந்த பற்றுதல் இருந்து நம்ம அதை அப்படியே நம்ம எடுத்து செல்லும் பொழுது நம்ம பரவச நிலையா இருக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றங்களோடு இருக்கக்கூடிய அந்த பாவ பக்தி என்பது நமக்கு வரும். சோ அந்த சமயத்துல கண்ணுல தாரதாரியா தண்ணி வரும். சோ அதாவது சில பேர் தன்னையே மறந்து இருக்கக்கூடிய நிலைக்கு வருவாங்க. எக்ஸாம்பிள் இந்த இடத்துல அம்பரீஷ் மகாராஜா பத்தி சொல்லப்பட்டிருக்கு. துர்வாச முனிவருடைய சாபம் சரியா? சோ அதாவது அவர் வேணும்ட்டே பண்றது. அவவேத பக்தித்துல இவருக்கு இவ்வளவு புகழ் வந்துச்சு இல்லையா அப்படிங்கிறது அவருக்கு என்பிஎஸ் மாத்திரம் இருக்கவே கூடாது. ஸோ பக்தி பாதையில வரவங்களுக்கு பொறாமை என்பது இருக்கவே கூடாது. அது அவங்களுடைய பக்தி சேவையே கீழே தள்ளி விட்டுடும். லைஃப்ல அவங்க பக்தியில முன்னுக்கு போகவே முடியாது. ஸோ அப்போ பக்தி இஃப் தே ஆர் டிவைட் ஆஃப் பக்தி, அப்புறம் நம்ம ஒரிஜினலா இந்த பௌதீக பண்புகளோடையே உழண்டு கொண்டு அதுக்கப்புறம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சங்கடங்களை அனுபவிக்க வேண்டும் தான். அதனால நாம எப்பவுமே அடுத்தவங்களுடைய வளர்ச்சி, அடுத்தவங்களுடைய இதெல்லாமே நாம கண்டிப்பா கம்பேரிஷன்ல எடுத்துக்க கூடாது. அது அவங்களுடைய முயற்சி இல்லையா? அவங்களுடைய முயற்சியால அவங்க செயல்படுற விதத்துல அவங்க அடையக்கூடிய பலன்கள். அதனால அதை நாம என்றைக்குமே எண்ணவே கூடாது. அது மிக மிக தவறானது. சோ இந்த they are visible in the shivering of a body and shedding of tears after. அப்புறமா அவர் என்ன பண்ணார்? அவர் ஏகாதசி ஒரு பொழுது விட்டுறக்கூடாது இல்லையா? நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொன்னவரு வேணுண்டே அவர் காலம் தாழ்த்தினார். சோ இவரும் பார்த்து ஒரே ஒரு டிராப் தண்ணி குடிச்சதுக்கு என்ன விட்டுட்டு நீ உபவாசத்தை முடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தபிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே இவர் பகவான் மீது பக்தியை எடுத்தார்.
பகவானும் இவ்வளவு உத்தமமான ஒரு பக்தருக்கு இவ்வளவு சங்கடம்னு அவருடைய சுதர்சனத்தை வந்து அனுப்பிச்சிட்டார். அந்த சுதர்சனம் என்ன பண்ணுச்சு? சோ இவரை வந்து துர்வாச முனிவரை வந்து துரத்தின்றே சென்றது. அங்கே பகவானிடத்துல போகும்போது நான் என்னால நிறுத்த முடியாது, இது அம்பரீஷ் மகாராஜா கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ மீண்டும் துர்வாச முனிவர் வந்து யார்கிட்ட? அம்பரீஷ் மகாராஜா கிட்ட வந்தார். அப்போ அவர் வந்து நீ என்ன இப்படி பண்ணல, உனக்கு இப்படி ஆகணும் அப்படிங்கறதெல்லாம் அவர் வந்து பண்ணல அம்பரீஷ் மகாராஜ், இல்லையா? அதுதான் பக்தர்களுடைய குணாதிசயம். சோ ஹி வேல்யூடு, அதாவது துர்வாச முனிவருடைய நிலையை வந்து அவர் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுத்து, நான் என்னோட இது ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட பிரார்த்தித்து அந்த சுதர்சன சக்கரத்தை வந்து திரும்ப பெறுமாறு வந்து பகவான்கிட்ட கேட்டுக்கிறார். அதுக்கப்புறம் பகவானும் அதை வந்து பெற்றுக்கொள்கிறார். அதுதான் பக்தர்களுடைய மனம். பக்தர்கள் எவ்வளவு மோசமான ஒரு உயிர் வாழியாக இருந்தாலும் அவர்கள் மீதும் அவர்கள் வந்து கருணை கொள்வார்கள். தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி. ஸோ இந்த மாதிரி stayed within the mind and continuation of ekasti is called சமாதி நிலைக்கு போயிட்டார். அவர் கண்ணுல இருந்து தாரதாரியா தண்ணி. அடுத்தது வந்து அந்த எக்கஸ்டி நிலையை தாண்டி போறது வந்து ரிலேஷன்ஷிப், இல்லையா? எலிவேஷன் ஆஃப் திஸ் இந்த ஸ்டேஜ் டு தி ஸ்டேஜ் இஸ் எக்கஸ்டிக். இட் கேன் பி பாசிபிள் இன் 2 விதத்துல முடியும். 1 by கான்ஸ்டன்ட் அசோசியேஷன். ஒன்னு வந்து சீனியர் டிவோட்டிஸோட சாது சங்கத்தோட இணைந்து இருக்கும்பொழுது நமக்கு வரும். இன்னொன்னு வந்து அதாவது கருணை, அதாவது பகவானுடைய கருணை இல்லது பகவானுடைய பக்தருடைய கருணை பெற்றால் அது கண்டிப்பாக நிகழும். 2 விதமான, ஒருத்தர் பாவபக்திக்கு போனோம்னா ஒன்று பகவானுடைய கருணை இருக்கணும், இல்லைன்னா குருனுடைய கருணை இருக்கணும். 2வது வந்து எப்போதுமே வந்து அசோசியேஷன் ஆஃப் த டிவோட்டிஸ்ல இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். Elevation to the ecstatic stage of life is generally attained through the association of pure devotees. While elevation to that stage by the special mercy of Krishna or his devotee is very rare. இல்லையா? மிக மிக அரிதானதுதான். வேணும்னா நம்ம எல்லாருமே இயல்புல நடக்கக்கூடிய ஒன்று எதுனாக்கா டிவோட்டி அசோசியேஷன் தான் நமக்கு வந்து இயல்பாலவே இருக்கக்கூடிய ஒன்று, இல்லையா? அதே வந்து ஒரு குருனுடைய கருணை, அடுத்து பகவானுடைய கருணை வந்து தெரிந்து கொள்ற அளவுக்கு நமக்கு பக்குவம் கிடையாது. இது யாரால வந்தது, எப்படி வந்ததுன்னா நமக்கு தெரிந்து கொள்வதற்கு வந்து பக்குவமே கிடையாது. ஆனா டிவோட்டி அசோசியேஷன் நம்மளால செய்ய முடியும், இல்லையா? In special cases, of course, there is a special favor from Krishna, although we should always expect that we should not sit idly. அதுக்காக சும்மா உட்காந்துடக்கூடாது. பகவானுடைய கருணை கிடைக்கும்னு சொல்லிட்டு சும்மா உட்காரக்கூடாது. யூ ஷுட், நம்மளுடைய முயற்சியும் நம்ம கண்டிப்பா செய்யணும், இல்லையா? எக்ஸாம்பிள், ஸ்கூலுக்கே போகாம நான் பக்தி பண்றேன்னு வீட்டுல உட்காந்துருக்க கூடாது, இல்லையா? பிற்காலத்துல அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நாம கண்டிப்பா நடத்தணும், இல்லையா? குடும்ப பொறுப்பு இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் நல்ல விதத்துல அமைச்சு கொடுக்கணும்னா கண்டிப்பா நம்முடைய கடமைகளை செய்யணும். ஆனா அதை இறைவனை மையமாக வைத்து செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை தான் நாம வந்து வளர்த்து கொள்ளணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி வாசி. மாதாஜி, இந்த தூய பக்தருடைய தொடர்பு அல்லது கிருஷ்ணனுடைய தொடர்பு 2 ஒண்ணா மாதாஜி? தூய பக்தர் வந்து கிருஷ்ணனுடைய தொடர்பு வந்து தூய பக்தர் மூலியமா தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, பியோர் டிவோட்டினா குரு. ஓகே, குருனுடைய கருணையால நமக்கு வந்து தூய, அதாவது பகவானுடைய சம்பந்தம். குரு மென்ஷன். எஸ், குரு ஒன்லி. தூய பக்தர் இஸ் பியோர் டிவோட்டி ஒன்லி கேன் பிகம் எ குரு. ஓகே, ஒரு குருவாகக்கூடிய குவாலிஃபிகேஷனே தூய பக்தர். சமஸ்த சாஸ்திரே யதஏவ சத்பி, இல்லையா? கிந்து பிரபோர்யா பிரியேவ தஸ்யை வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். எஸ், அதனால குருனுடைய பிராப்தம் என்பது நமக்கு அந்த கருணை கிடைக்கப்பெற்ற அந்த நமக்கு அந்த பாக்கியம் இருந்தா கண்டிப்பா கிடைக்கும். பத்மா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் மெய்மறந்த காதல் நிலைக்கு உயரலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டு நாரதரின் வாழ்க்கை சரிதத்தில் காணப்படுகின்றது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் வியாசதேவருக்கு விளக்கப்படுகின்றது. அதில் நாரதர் தனது முற்பிறப்பினை பற்றியும் தாம் எவ்வாறு மெய்மறந்து காதல் நிலைக்கு உயர்வடைந்தார் என்பதையும் கூறுகிறார். அவர் எப்போதும் மகா பக்தர்களின் சேவையில் ஈடுபட்டு அவர்களின் அருள் உரைகளையும் திரு பாடல்களையும் கேட்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் தூய பக்தர்களின் வாயினின்று கிருஷ்ணரின் லீலைகளையும் அவரை பற்றிய பாடல்களையும் கேட்கும் பாக்கியம் பெற்றிருந்த காரணத்தினால்
அவற்றின் மீது அவர் தமது உள்ளத்தில் பெரும் ஈடுபாடு உடையவரானார். அவர் இவ்வாறான செய்திகளை கேட்பதில் ஆர்வம் கொண்டிருந்த காரணத்தால் அவர் தம்முள் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் படிப்படியாக வளர்ச்சி பெற்றவரானார். கிருஷ்ணர் மீதான தூய காதலுக்கு முந்தையது இம்மெய்மறந்த காதலாகும். ஏனென்றால் அடுத்த ஸ்லோகத்தில் நாரதர் மகாமுனிவர்களின் அருள்களை தொடர்ந்து கேட்டு வந்தபடியால் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் வளர்ச்சி பெற்றார் என்பதை உறுதி செய்கிறார். இது தொடர்பாக நாரதர் ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 28வது ஸ்லோகத்தில் தொடர்ந்து கூறுகிறார். முதலில் நான் மழை மற்றும் இலையுதிர் காலங்களில் மகா முனிவர்களோடு தொடர்பு கொண்டு எனது நாட்களை கழித்தேன். ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் அவர்கள் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பாடுவதையும் ஓதுவதையும் நான் கேட்பேன். அதனால் எனது உள்ளம் படிப்படியாக தூய்மை அடைந்தது. முழு கவனத்துடன் நான் அவர்களின் உரைகளை கேட்க என்னிடமிருந்து ஜட இயற்கை குணங்களான தமோ ரஜோ குணங்களின் பாதிப்பு நீங்கியது. அதன் பின் நான் பகவானுக்கு உரிய பக்தி தொண்டில் உறுதியாக நிலை பெற்றவனானேன். தூய பக்தர்களின் தொடர்பினால் ஒருவன் எவ்வாறு மெய்மறந்த காதல் நிலைக்கு வளர்ச்சி பெற முடியும் என்பதற்கு இவை அனுபவ உதாரணங்களாகும். அதனால் ஒருவன் காலையிலும் மாலையிலும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஓதுவதில் ஈடுபட்டிருக்கும் தூய பக்தர்களுடன் நித்திய தொடர்பு கொள்வது அவசியமாகும். இதன் மூலம் ஒருவன் அவனது உள்ளத்தை தூய்மை செய்யும் கிருஷ்ணர் மீதான தூய மைமறந்த காதலில் வளர்ச்சி பெறவும் வாய்ப்பு பெறுவான். இக்கூற்று ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 25ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் பகவான் கபிலர் கூறுகிறார், ஈன்ற அன்னையே, ஒருவன் உண்மையிலேயே தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது எனது பக்தி தொண்டின் மேதகு சக்தியானது உணரப்படும் என்று. அதாவது ஒரு தூய பக்தன் பேசும் பொழுது அவனது வார்த்தைகள் கேட்பவர்களின் உள்ளங்களை ஊடுருவி செல்கின்றன. கேட்பது மற்றும் ஓதுவதின் ரகசியம் என்ன? வயிற்று பிழைப்பு பேச்சாளியால் உன்னத ஆனந்தித்தனை கேட்பவர்களின் உள்ளங்களில் பதிக்க முடியாது. எனினும் பகவானின் தொண்டில் ஈடுபாடுடைய ஒரு தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவானவன் பேசும் பொழுது கேட்பவர்களிடையே ஆன்மீக வாழ்வினை கொண்டு செலுத்தும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். ஆகையால் ஒருவன் இது போன்ற தூய மாசற்ற பக்தர்களின் தொடர்பினை நாடி பெற்றான் என்றால் அத்தொடர்பு மற்றும் தொண்டினால் ஒரு புதிய பக்தன் முழுமுதற் கடவுள் மீதான பற்றில், காதலில், பக்தியில் நிச்சயம் வளர்ச்சி பெறுவான். பத்ம புராணத்தில் ஒரு புதிய பக்தியின் கதை ஒன்று உள்ளது. அதில் அவள் தன்னை ஆனந்த தளத்திற்கு உயர்த்தி கொள்வதற்காக பகவானின் கருணை வேண்டி இரவு முழுவதும் நடனமாடிக்கொண்டே இருந்தாள் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனினும் சில சமயம் ஒருவன் பக்தி தொண்டுக்கான முறைகள் எதையும் பின்பற்றாமல் திடீரென்று கிருஷ்ணர் மீதான பக்தியில் வளர்ச்சி பெறுகிறான். ஒருவன் பக்தி மனப்பான்மையில் திடீரென வளர்ச்சி பெறுவதற்கு காரணம் கிருஷ்ணர் அல்லது அவரது பக்தரின் விசேஷ கருணையே. கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையால் விளைந்த இந்த மெய்மறந்த ஆனந்த உணர்வுகளின் வளர்ச்சியானது 3 வகையாக பிரிக்கப்படுகின்றது. அவை கேட்பதனால், பார்ப்பதனால் மற்றும் நல்வாழ்த்துக்களினால் வளர்ச்சி பெறுவது என்பவையாகும். நாரதீய புராணத்தில் பேசுவதனால் வளரும் மெய்மறந்த காதலை பற்றியதோர் குறிப்பு காணப்படுகிறது. அதில் பகவான் கிருஷ்ணர் நாரதரிடம் கூறுகிறார், ஓ பிராமண சிரேஷ்டரே, முற்றிலும் உன்னத ஆனந்தமும் சர்வமங்களமும் உடைய எனது மாசற்ற பக்தியில் நீர் வளர்ச்சி பெற நான் உம்மை ஆசீர்வதிக்கிறேன். பார்ப்பதனால் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பாகவதம் 3வது கேண்டோ, சரி, ஃபர்ஸ்ட் கேண்டோ இல்லையா,
ஃபர்ஸ்ட் கேண்டோ 5th சாப்டர்னு நினைக்கிறேன். நாரதரா மாதாஜி? ம் நாரதர் 6 மாதாஜி. 5th சாப்டர் 28th verse. அதாவது டுவாலிட்டிஸ் இல்லையா, நம்ம வாழ்க்கையில வந்து எப்பவுமே ஏற்றத்தாழ்வுகள் என்பது உண்டு இல்லையா. எப்படி சீதோஷ்ணங்கள் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறதோ, வாழ்க்கையிலுமே நமக்கு எப்பவுமே இன்பம் துன்பம் இல்லையா, சுகதுக்கம் இது எல்லாமே உண்டு. வெற்றி தோல்வி இதெல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. யுத்தம் சரத் பிரவிக்ஷாவ் ருதுஹேர் விஷ்ணோ விஷ்ணுவாத்மோ மே அனுஸ்வம் யசோ அமலம் சங்கீர்த்தயாமானம் முனிபி மகாத்மாபி பக்தி பிரவிருத்தாத்மா ரஜஸ்தமோபஹ. அதாவது இந்த 2 காலங்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஒன்று குளிர்காலம் மற்றும் வந்து ஆட்டம், அதாவது இலையுதிர் காலம் மற்றும் மழைக்காலம். ஐ ஹேட் ஆப்பர்ச்சுனிட்டி, அப்பதான் அந்த சதுர் இல்லையா, அது 4 மாதங்கள் இருக்கு சதுர். I had the opportunity to hear these great souled sages constantly chanting the unadulterated glories of the Lord Hari. ஹரியினுடைய புகழாரங்களை வந்து, அடல்ட்ரேஷன்னாக்கா கலப்படம் இல்லையா, கலப்படமற்ற அவருடைய புகழாரங்களை வந்து அவர்கள் எடுத்துரைத்து கொண்டிருப்பதை வந்து கேட்பதற்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சது. as a flow of my devotional service. அதனால என்னுடைய பக்தி தொண்டு இதுல இருந்து பார்க்கும் பொழுது the coverings of the mode of passion and ignorance வந்து vanished. அப்ப அந்த மாதிரி அவர் கேட்டுட்டே இருக்கும் பொழுது அவருக்கு அஜ்ஞானமும் மற்றும் வந்து அதாவது ரஜோகுணத்துக்கு இருக்கக்கூடிய அந்த இதெல்லாமே அவரை விட்டு விலகினதாக சொல்றார். அதனால நாம கூட வந்து பிராக்டிஸ் பண்ணணும். ஸோ நம்ம என்ன பிராக்டிஸ் பண்ணணும், பக்தியை வந்து பக்குவமா செய்யறதுக்கு வந்து நாம கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணணும். எப்படி இதை வந்து நாம வந்து பழகிறது இல்லையா, பை ஃபர்ஸ்ட் அசோசியேஷன், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு சீனியர் டிவோட்டிஸ், நமக்கு இன்னும் தூய பக்தர்களுடைய இது வந்து நமக்கு அசோசியேஷன் கிடையாது இல்லையா. ஆனா அதே வந்து ஒரு சீனியர் டிவோட்டிஸ் ரொம்ப காலம் வந்து இருந்து நல்ல பக்குவமானவரோட நம்முடைய அசோசியேஷன் இருந்தா அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து அடக்கத்தோட கேள்வி கேட்டு நமக்கு என்ன டவுட்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம் இல்லையா. அப்ப நாம பக்தி பாதையில முன்னேறதுக்கான அந்த வாய்ப்பு என்பது நமக்கு சுலபமாக அடையப்படுகிறது. ஸோ மேலும் 3rd கேண்டோல கபில தேவர் சொல்றார், 25வது சாப்டர்ல 25வது பதத்துல என்ன சொல்றார், அன்னையே, when a person is actually in association with pure devotees, the sublime potency of my devotional service can be experienced. ஸோ டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவருடைய உண்மையான அந்த பேரானந்தத்தை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தகுதி என்பது கிடைக்கிறது. அவங்க அதை உணர்வாங்க. In other words, when a pure devotee speaks, its words act upon the hearts of the audience இல்லையா. ஒரு தூய பக்தர் பேசும்பொழுது அந்த வார்த்தைகளால் வந்து உங்க அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த சம்பாஷணையை கேட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அது அதாவது ரொம்ப அமிர்தம் போன்று இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதாவது ஆக்ட், அது அவங்க ஹிருதய அளவுக்கு வந்து அந்த வார்த்தைகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். வாட் இஸ் தி சீக்ரெட் ஆஃப் ஹியரிங் அண்ட் சாண்டிங்? கேட்கணும் ஃபர்ஸ்ட் நம்ம இல்லையா, அந்த பொறுமையை வளர்த்தணும். இட் வில் இம்ப்ரூவ் த டாலரன்ஸ். A professional speaker cannot impress transcendental ecstasy within the hearts of listeners. கரெக்ட் இல்லையா? எந்த துறையில யாரு ஸ்பெஷலைசேஷனா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அதெல்லாம் கண்டிப்பா நிகழும். இருக்கும்பொழுது வந்து ஸோ இவர் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நாம வந்து அவர் வந்து டிரான்ஸ்ஜெண்டல் எக்கஸ்டினா அந்த பக்தி பாவத்தை வந்து அவர் வந்து வித்தின் த ஹார்ட்ஸ் ஆஃப் லிசனர்ஸ். ஸோ அதை வந்து அவருக்கு பர்ஃபெக்டா வந்து செய்வார்ன்றத நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியாது. However, when a realized soul who is engaged in the service of Lord is speaking, இல்லையா, அதாவது பகவானுடைய அந்த திருத்தொண்டு புரியறதுல இல்லையா, சர்வீஸ் ஆஃப் லார்ட், அது செய்யற விதத்திலேயே அது வந்து நம்மள வந்து பேச வைக்கும். ஸோ அவ்வளவு நல்லா செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து எல்லாம் வல்ல இறைவன் கொடுப்பார். He has the potency to inject spiritual life within the audience. கரெக்ட் இல்லையா? நம்ம தான் அதாவது 545 கிளாஸ்ல தான் சொன்னேன், சாந்தினி, ஹலாதினி அண்ட் சம்பித் இல்லையா, இது எல்லாமே வந்து தெய்வீகமான நிலைகள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதாவது ஆற்றல் கூட சொல்லலாம், தெய்வீகமான ஆற்றல்ல இந்த 3மே இருக்கணும்.
within the hearts of the, however, realized soul is engaged in service of the Lord, is speaking. He has the potency to inject spiritual life within the audience. இல்லையா பேசுறது, அடுத்து அதையே வந்து அடுத்தவங்களுக்கும் எடுத்துரைத்து அவங்களும் யான் பெற்ற இன்பம் பெருகு இன்ப வையகம் அப்படி இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கும் வந்து அந்த பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒன் ஷுட் therefore seek the association of a pure unalloyed devotees. கலங்கமற்ற பக்தர்களோட நமக்கு வந்து இணைப்பு வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். And by such association and service, a neophyte devotee will certainly develop attachment, love and devotion for the Supreme Personality of Godhead. So அந்த இது அவங்க வளர்த்துனாங்கனாக்கா எல்லாம் வல்ல இறைவன் மீது அவர்களால வந்து அன்பை வந்து வளர்த்து கொள்ள முடியும். பத்ம புராணம்ல வந்து there is a story of neophyte devotee who in order to raise herself to the ecstatic platform, danced all time to invoke the Lord's grace upon her. I think there is a reference. பகவானுடைய கருணையை பெறுவதற்காக அவர்களுடைய முயற்சி அது. அடுத்து somehow, however, it is found that without undergoing the devotional process, one all of a sudden develops devotion to Lord Krishna. That sudden development of devotional attitude in a person must be understood as a special mercy. Yeah, special mercy-யா எடுத்துக்கணும் நம்ம. சடனா அவங்களுக்கு வந்து பகவான் அவ்வளவு சீக்கிரத்துல வந்து அவங்களுக்கு கருணை கொடுக்குறாருன்னா அது அவங்களுக்கு பகவான் கொடுத்திருக்கக்கூடிய தனிப்பட்ட கருணை. This apparently accidentally develop of ecstatic feelings through causeless mercy of the Krishna. அதனால எல்லாவற்றுக்குமே வந்து மூல காரணம் வந்து எல்லாம் வல்ல இறைவன் தான். ஸோ மேலும் this apparently accidental development of ecstatic feelings through the causeless mercy of Krishna, அது இன்னும் 3 வகையில வந்து பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து சிம்பிளி பை ஸ்பீக்கிங், பேசுவதால, மேலும் வந்து பார்ப்பதால, அடுத்து வந்து பை விஷிங் அதர்ஸ் குட் வே இல்லையா, குட் விஷஸ் கொடுக்கறது, நல்வாழ்த்துக்கள் எல்லாம் வழங்குறது. ஸோ அது எல்லாமே வந்து இந்த பக்தி பாவத்தை வந்து நமக்கு பெருக்கக்கூடியது. எஸ், நாரதிய புராணம். எஸ், புஷ்ப மாதாஜி ஆசி முழுசா படிச்சிருவோம் நாலேஜ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. நாரதிய புராணத்தில் பேசுவதானால் வளரும் மெய்பெருந்த காதலை பற்றியதோர் குறிப்பு காணப்படுகிறது. அதில் பகவான் கிருஷ்ணர் நாரதரிடம் கூறுகிறார், ஓ பிராமண சிரேஷ்டரே, முற்றிலும் உன்னத ஆனந்தமும் சர்வ மங்களமும் உடைய எனது மாசற்ற பக்தியில் நீர் வளர்ச்சி பெற நான் உண்மை ஆசீர்வதிக்கிறேன். பார்ப்பதனால் கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெறுவது பற்றி ஸ்கந்த புராணத்தில் ஒரு குறிப்பு காணப்படுகின்றது. அதில் ஜாங்கல பகுதியில் வாழ்ந்தவர்கள் ஜாங்கல பகுதியில் வாழ்ந்தவர்கள் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பார்த்தவுடன் அவர் மீது வைத்த தமது விழிகளை மீண்டும் திரும்ப பெற முடியாத வண்ணம் அப்படியே திக்பிரமை பிடித்து நின்றனர் என்று கூறப்பட்டிருக்கிறது. மனமார்ந்த வாழ்த்துக்களை பொறுத்த மட்டில் சுக சம்ஹிதையில் 2 குறிப்பு காணப்படுகின்றது. அதில் நாரதர் ஸ்ரீல வியாச தேவரிடம் கூறுகிறார், முழுமுதற் கடவுளின் மிகச்சிறந்த பக்தனை நீர் மைந்தனாக பெற்றுள்ளீர். பக்தி தொண்டில் எந்த விதமான ஒழுங்குமுறை விதிகளையும் பின்பற்றாமல் பல்வேறு பிறப்புகள் பக்தி தொண்டு செய்வதால் பெரும் பல அடையாளங்களை அவன் ஏற்கனவே வளமுடன் பெற்றிருக்கிறான் என்பதை என்னால் காண முடிகிறது என்று. கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 4ஆம் அத்தியாயம் 3வது ஸ்லோகத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. அதில் நாரதர் மன்னர் யுதிஷ்டிரரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த மன்னனே, பிரகலாதரின் குணத்தை பற்றி விவரிப்பது மிகவும் கடினமாகும். அவர் கிருஷ்ணர் மீது இயற்கையிலேயே ஈடுபாடு உடையவராக இருக்கிறார். நான் அவரது உண்மையான குணநலனை எடுத்துரைப்பது மிகவும் அரிதாகும் என்று இதன் பொருள் என்னவென்றால், கிருஷ்ணர் மீது பிரகலாதர் கொண்ட மெய்மறந்த காதலின் இயற்கையான வளர்ச்சியானது பகவான் கிருஷ்ணரின் கருணையினால் ஆனது என்று நாரதர் ஒத்துக்கொள்கிறார் என்பதாகும். கிருஷ்ணர் மீது பிரகலாதர் கொண்ட இந்த இயற்கையான ஈடுபாடு நாரதரின் கருணையினால் விளைந்ததாகும். பிரகலாத மன்னர் அவரது தாயின் கருப்பையில் இருந்த பொழுது பக்தி விஞ்ஞானத்தை பற்றி நாரதர் அவரது தாய்க்கு உபதேசித்தார். அதே சமயம் கருப்பையில் உள்ள அவளது குழந்தையும் கூட
தனது உபதேசத்தின் மூலம் பயனடைய வேண்டும் என்று நாரதர் விரும்பினார். முழுமுதற் கடவுளின் அதிகாரம் பெற்ற பக்தரும் அவரது சிறந்த துணைவருமான நாரதர் பிரகலாத மன்னர் புண்ணிய மூர்த்தியாக விளங்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினால் அவர் மிகச் சிறந்த பக்தர்களின் எல்லா குணநலன்களிலும் நல் வளர்ச்சி பெற்றார். இதுவே உண்மையான ஈடுபாடாகும். இதற்கு காரணம் முழுமுதற் கடவுளின் விசேஷ கருணை அல்லது நாரதர் போன்ற அவரது சிறந்த பக்தரின் விசேஷ கருணையாகும். ஸ்கந்த புராணத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. அதில் பர்வத முனிவர் நாரதரிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய நாரதரே, எல்லா முனிவர்களிலும் நீரே கீர்த்தியும் சிறப்பும் மிக்கவர் ஆவீர். உமது நல்லாசியால் இழுகுலத்தில் பிறந்த ஒரு வேடன் கூட பகவான் கிருஷ்ணரின் மிகச்சிறந்த உயர்ந்த பக்தனானார். கிருஷ்ணர் மீதான இந்த மெய்மறந்த காதல் 5 பிரிவுகளை உடையது. அவை என்னவென்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் பின்னர் விவரிப்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இது மிருகாரி கதை. ஓகே, இது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? சோ அதனால நமக்கு வந்து கருணை, பகவானுடைய கருணை இல்லை என்றால் பகவானுடைய பக்தர்களுடைய கருணை. இன்னொன்னு வந்து நாம இந்த ரெகுலேஷன்ஸ் வந்து பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்கணும். இல்லைனாக்கா பகவானுடைய கருணை அல்லது அவருடைய பக்தருடைய கருணை. இந்த 2 இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து பக்தியில வந்து முன்னுக்கு போக முடியும். சோ ஜாங்கலா அந்த ப்ராவின்ஸ் அப்படின்னு அந்த டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்களேன். சோ பகவானை வந்து பார்த்தப்போ they were so stricken with feeling that they could not withdraw their hands from him. அப்படியே அந்த கண்ணை வந்து மெய்மறந்து அவர் மேலேயே அவங்க வச்சுக்கதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அது எல்லாமே வந்து எக்கஸ்டி இல்ல இல்லையா? பரவச நிலையில வந்து தன்னையே மறந்து இருக்க. Also hereafter, heartfelt wishes are concerned. There is a statement, Sukha Samhita, where Narada tells Srila Vyasadeva, you have a son who is a great devotee of the personality of God. Yeah. And I can observe that without any following the regulative principles of devotional service, he is already enriched with many symptoms achieved by the execution of the devotional service after many births. அந்த பாவம் வந்து இருக்கிறதா வந்து அவர் கண்டுபிடிச்சதை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். சுகதேவ கோஸ்வாமி அப்படியே பிறந்த உடனே அவர் என்ன பண்ணாரு, எல்லா மரஞ்செடிகளை எல்லாம் பார்க்கும்போது கூட அதனில் இருக்கக்கூடிய ஆத்மாவை கண்டு அவர் ஆனந்தம் கொண்டார். அவர் எந்த ஒரு ஜீவனுக்குமே வந்து பாகுபாடே காட்டார். இதுதான் நம்ம பாகவத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் அவ்வாறே செல்லும் பொழுது அங்கிருந்த நங்கையர்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு மாற்றம் இல்லாம அவர்கள் வந்து அந்த குலத்துல வந்து நீராடி கொண்டிருந்தார்கள். அதே வியாசதேவர் வந்தப்ப எழுந்து மரியாதை பிளஸ் வந்து அவங்க வந்து தங்களுடைய ஆடைகளை வந்து அணிந்து கொண்டார்கள் என்று. ஸோ அப்போ சுகதேவ கோஸ்வாமி போகும்போது மட்டும் அவ்வாறு செய்தார்கள், நான் செல்லும் போது மட்டும் இவ்வாறு செய்தார்கள் என்று அவர்கள் வந்து கேட்கிறார்கள். அதாவது வியாசதேவர் வந்து அவர்களை பார்த்து கேட்கிறார் இல்லையா? சோ அதனால தட் மீன்ஸ் அவர் வந்து அந்த எல்லாவற்றையுமே கடந்த நிலையில இருந்தார். சோ அவர் எல்லாவற்றிலுமே வந்து இறைவனை கண்டார். அதனால அவரை நாம தவறாக நினைக்கக்கூடிய அந்த பக்குவத்துல கிடையாது. ஆனா நீங்க ஒரு கிரகஸ்த தர்ம பரிபால இருக்கிறவங்க முன்னாடி நாம எப்படி நடந்துக்கூடமோ அது மாதிரிதான் நடந்துக்கணும்ன்றது வந்து அந்த கோபியர்கள் அந்த பெண்கள் வந்து கோபியர்கள் கிடையாது, அந்த பெண்கள் வந்து எடுத்துரைக்கிறார். மேலும் சுக சம்மிதால நாரத மகர்ஷி வந்து சொல்றார் வியாசதேவர் கிட்ட, யூ ஹாவ் அ சன் ஹூ இஸ் த கிரேட்டஸ்ட் டிவோட்டி இல்லையா, மேன்மையான பக்தன். And I can observe that without any following regulatory principles, அவர் ஆல்ரெடி தாயின் கருவிலிருந்து அவர் ஜனித்த போதே வந்து விடுதலை பெற்ற ஆத்மாவாக இருந்தார். அதனால அவர் வந்து ஸ்பெஷலா அதுக்காக அவர் தனியா வந்து சேவைகள் எல்லாம் செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. So as far as ecstatic love of Krishna, there is a statement 7th cantoல வந்து யுதிஷ்டிர மகாராஜாக்கு வந்து அறிவுரை கொடுக்கிறார் நாரத மகாராஜா. So my dear king, it is very difficult to describe the character of Prahlada. Prahlada பத்தி சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். He developed a natural attraction to Supreme Lord, இல்லையா கிருஷ்ணா. And whatever I can explain about his character will simply be an arrangement of words. அதாவது ஆல்ரெடி அவருக்கு வந்து பகவான் தரப்பில் ஈர்ப்பு உண்டு. ஆனால் நானே அவரை பற்றி எடுத்துரைத்தாலும் அது என்ன வந்துனாக்கா சிம்பிளி பை அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் வேர்ட்ஸ், அது வெறும் வார்த்தைகளாகத்தான் அது தெரியும், உண்மையாக நம்ம எடுத்துரைக்க முடியாது. His character actually is impossible to describe ன்னு சொல்லிட்டார். யாருடையது? பிரஹலாத் மகாராஜ். This means that Narada himself admitted that the natural development of Prahlada's ecstatic love was
பை த கிரேஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. ஸோ ஒருத்தர் வந்து இந்த பாவ பிரேமைக்கு போறாங்கன்னா அதுக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் வேண்டும். என்னது இந்த சுலபமாக பகவானையே வந்து விலைக்கு வாங்கி விடக்கூடிய அந்த செயல்கள் தான் அதுல வந்து செய்ய முடியும் இல்லையா? ஸோ this natural attraction of Krishna on the part of Prahalada simply by the mercy of the Narada, that is the pure devotee of the Lord. When Prahalada Maharaj was within the womb of his mother, அவர் வந்து பகவானை பற்றி சொன்னது எல்லாமே கேட்டுண்டார் இல்லையா? She was being sympathetically instructed by Narada about the science of devotional service, and at the same time Narada was wishing that the child within the womb also could take the advantage இல்லையா? ஸோ அவருடைய அம்மாவுக்கு அவர் எடுத்து சொல்லிட்டு இருந்ததை வந்து கருவுல இருந்து இவரே கேட்டார். அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி போயிட்டா, ஆனா இவர் உறங்கல, கருவுல இருந்தே கேட்டார். அதனால but because Narada an authorized devotee and great association of the personality of Godhead was desiring auspicious for Prahalad Maharaj, and he developed all characteristics of high grade devotee. ஒரு உயர்வான ஒரு பக்தர் இல்லையா? எத்தனையோ ஆண்டுகள் தபஸ் இருக்க கூடிய அத்தகைய மனிதருடைய அத்தகைய சுபாவத்தை வந்து இவர் வளர்த்துண்டார். திஸ் இஸ் கால்ட் நேச்சுரல் அட்ராக்ஷன், அதாவது சாதாரணமான ஈர்ப்பு. இட் இஸ் காஸ்ட் பை த ஸ்பெஷல் கிரேஸ் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி. இதுவும் நமக்கு வந்து பகவானுடைய கருணை தான். ஆர் பை த ஸ்பெஷல் கிரேஸ் ஆஃப் த கிரேட் டிவோட்டி லைக் நாரதா, அதாவது பகவானுடைய பக்தர் அல்லது பகவானிடமிருந்து. ஸ்கந்த புராணத்துல வந்து பர்வத முனி சொல்றாரு, இது வந்து மிருகாரியுடைய பாஸ்டை இல்லையா? So he became a great devotee. So இந்த பரவச நிலை வந்து can be divided into 5 divisions. அது என்னன்றது வந்து நாம அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம். Character of one in ecstatic love. He is always anxious to utilize his time in devotional service. He does not like to be idle. He wants services always 24/7 without deviation. Yes. ஒருத்தர் வந்து இந்த எக்கஸ்டிக் லவ் இருந்தா இறைவனுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து தொண்டு புரிந்த வண்ணமே இருப்பாங்க. ஓகே, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் அறிகுறிகள். He is always reserved and perseverant. அப்படின்னா ரிசர்வ்டுன்னா அவருடைய மனதுல என்ன இருக்குன்றத வந்து அவர் கண்டிப்பா யாருக்குமே வெளிப்படுத்த மாட்டார் இல்லையா? அண்ட் தென் நம்பிக்கையாகவும் இருக்கக்கூடிய அந்த இது. எஸ், யாராவது வாசிக்கிறீங்களா இந்த 18th சாப்டர்? இது வரைக்கும் வாசிச்சோம். விஜயகுமாரி, இருங்க யாரோ ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்க பண்ணட்டும். விஜயகுமாரி தான் ஸ்டார்ட் பண்ணேங்க மாதாஜி. காதலில் ஒருவரின் குணநலன். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அடுத்து உண்மையிலேயே கிருஷ்ணன் மீதான மெய்மறந்த காதலில் கிளர்ச்சி பெற்ற ஒருவருடைய குணநலன்களை பற்றி விளக்குகிறார். அக்குணநலன்கள் பின்வருமாறு: 1. பகவானின் பக்தி தொண்டில் தனது நேரத்தை செலவிடுவதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் சோம்பலை விரும்புவது இல்லை. அவன் ஒரு நாளில் 24 மணி நேரம் கவனம் சிதறாது பக்தி தொண்டு செய்வதையே விரும்புவான். அவன் எப்போதும் அடக்கமுடையவனாகவும் ஊக்கமுடையவனாகவும் இருப்பான். உலகியல் ஈடுபாடுகள் அனைத்திலிருந்து எப்போதும் பற்றறுத்தவனாக இருப்பான். தனது செயல்களுக்கு பிரதிபலனாக எந்தவிதமான மரியாதையும் அவன் நாடுவதில்லை. கிருஷ்ணர் தனக்கு அருள் புரிவார் என்பதில் எப்போதும் உறுதியுடையவனாக இருப்பான். பகவானுக்கு சிரத்தையுடன் தொண்டு செய்வதில் அவன் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் பகவானின் புனித நாமங்களை ஓதுவதில் எப்போதும் பற்றுடையவனாக இருப்பான். பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதில் எப்போதும் ஆர்வமுடையவனாக இருப்பான். அவன் பகவானின் லீலைகள் நடைபெற்ற இடங்களில், உதாரணமாக மதுரா, பிருந்தாவனம், துவாரகை போன்ற இடங்களில் வசிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். நேரத்தை பயன்படுத்துதல். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற மாசற்ற பக்தன் எப்போதும் தனது வார்த்தைகளை பகவானின் வழிபாடுகளில் பயன்படுத்துகிறான். தனது மனத்தினுள் அவன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். தனது உடலை அவன் திருமூர்த்தத்தின் முன்பு வீண்டு வணங்கவோ அல்லது பிற தொண்டுகளுக்கோ பயன்படுத்துகிறான். இம்மெய்மறந்த செயல்களின் போது அவன் சில சமயம் கண்ணீர் சிந்துகிறான். இவ்வாறு அவனது முழு வாழ்க்கையும் ஒரு கணம் கூட பிற செயல்களில் வீணாகாது பகவானின் தொண்டிலேயே ஈடுபடுத்தப்படுகின்றது. ஊக்கமுடைமை. துன்பத்திற்கு காரணமான பல்வேறு காரணங்களுக்கு மத்தியிலும் ஒருவர்
துன்பத்திற்காளாகாது இருக்கும் பொழுது அவன் அடக்கமுடையவன் என்றும் ஊக்கமுடையவன் என்றும் அழைக்கப்படுகிறான். அடக்கமுடைமைக்கு ஊக்கமுடைமைக்கும் உரிய சான்று பரிஷித் மன்னரின் நடத்தையில் காணப்படுகின்றது. அதனை ஸ்ரீமத் பாகவதம் முதற்காண்டம் 19ஆம் அத்தியாயம் 15வது ஸ்லோகத்தில் காணலாம். தனது மரண வேளையில் தன் முன்பு கூடியிருந்து முனிவர்கள் அனைவரிடம் மன்னர் கூறுகிறார், அறிவுசால் பிராமணர்களே, நீங்கள் எப்போதும் என்னை உங்களிடம் சரணடைந்துள்ள ஒரு தொண்டனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு எனது மனதையும் ஆத்மாவையும் முற்றிலும் ஈடுபடுத்துவதற்காகவே நான் இக்கங்கை நதிக்கரைக்கு வந்திருக்கிறேன். அதனால் எனக்கு நல்ல ஆசி கூறுங்கள். அன்பான அன்னை கங்கையும் என் மீது மகிழ்ச்சி அடையட்டும். பிராமண புத்திரன் சாபம் என்னை பிடித்ததை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது வாழ்வின் இறுதி வேளையில் நீங்கள் எல்லோரும் பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஓத வேண்டும் என்பதே எனது வேண்டுகோளாகும். அப்போதுதான் அவரது உன்னத குணங்களை என்னால் உணர முடியும். பரிஷித் மன்னரின் நடத்தையும் அவரது வாழ்வின் இறுதி நேரத்தில் கூட அவர் அமைதியுடன் இருந்தும் இடையூறுக்கு ஆளாகாத அவரது மனநிலையும் அடக்கமுடைமைக்கு சிறந்த சான்றாகும். கிருஷ்ணர் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற ஒரு பக்தனின் குணங்களில் இது ஒன்றாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இதெல்லாம் டைரக்டா நீங்க படிச்சுட்டே வரீங்க இல்லையா? இந்த ரிசர்வ்டு அண்ட் பர்சீவரண்ட் ரொம்ப உன்னதமான ஒரு இது. அமைதியாக இருத்தல், அதாவது தாங்கக்கூடிய அந்த மனசை வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்சிங்கா எடுத்துக்கிறது இல்லையா? சோ எவ்வளவு எக்ஸ்ட்ரீமான ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து ஒரு பக்தன் வந்து ஆட்கொள்ளப்பட்டாலும் கூட அது இறைவனுடைய கருணை என்றே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்துல இருப்பாங்க. அது டிராமாட்டிக்கா நம்ம காட்ட முடியாது சைடு இல்லையா? சோ இறைவனுடைய கருணையை இறைவனை பற்றி உணரும் பொழுது அது தானாகவே அவர்களால உணர முடியும். அப்ப அந்த பக்குவத்திலிருந்து அவர்கள் வந்து செயலாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்படும். இறைவனை கொடுப்பார். அந்த பாவம் எல்லாம் நமக்கு தானா வரணும். ஸோ அது வந்து ஆர்டிபிஷியலா செயற்கை முறையில வந்து அந்த பாவத்தை நம்மளால கொண்டு வர முடியாது. பரீட்சித் மகாராஜா வந்து, அதாவது நீ 7 நாட்கள்ல பாம்பு கடிச்சு மரணிக்க போறார் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்ச பிறகு நமக்கு கூட ஒரு வாரத்துல மரணம்னா நாம எப்படி இருப்போம்? அங்கேயே சோகத்தோட இருக்கணும் இல்லையா? சோ இன்னும் எவ்வளவு வேலை இருக்கே, முடிக்கலையேன்னு நினைப்போம். சோ இப்படி எல்லாம் இருக்கும். இந்த ஆஸ்திகள் எல்லாம் யார் பேர்ல மாத்துறதுன்னு நினைப்போம் இல்லையா? இதுதான் நம்ம செய்வோம். ஆனா பரீட்சித் மகாராஜ் என்ன பண்ணார்? உடனே ஜனமே ஜெயம் இல்லையா, அவருடைய மகனுக்கு வந்து மணிமகுடம் சூட்டி விட்டு சோ எல்லாவற்றையுமே தொடர்ந்து கங்கை நதி கரையோரம் வந்து உட்கார்ந்து, அதாவது அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள், இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எங்கிருந்து இருக்கக்கூடிய பிராமணர்கள் எல்லாம் அங்க வந்து ஒன்று கூடி விட்டார்கள் இல்லையா? So my dear Brahmanas, you should always accept me as your surrendered servant. அவங்க கிட்டயுமே வந்து இவர் வந்து தன்னுடைய சரணாகதியை சொல்றார். I have come to the bank of Ganges just to devote me in my heart and soul unto the. நான் இந்த கங்கை நதி கரையோரம் வந்திருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய மனதையும் அதாவது ஆத்மாவையும் வந்து இறைவன் பாதங்களில் வந்து சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கேன். ப்ளீஸ் பிளஸ் மீ. அதனால என்னை வந்து எல்லோருமே வந்து ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார். So let the curse of Brahmana's son fall upon me. I don't mind. எனக்கு அதனால எந்த ஒரு அதாவது நான் எதுவுமே வந்து தவறாவே எடுத்துக்கல. I don't mind அப்படின்னு சொல்றாரு. So it is நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிற அந்த பக்குவத்தோட அவர் வந்து அது இறைவனிடத்துல செல்வதற்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வந்து அவர் உணர ஆரம்பிச்சார். I only request that at the last moment of my life, all of you will kindly chant the holy name of Vishnu so that I may realize his transcendental qualities. நீங்க பகவானுடைய புனித நாமங்களை வந்து நீங்க உச்சரித்தா என்னால வந்து அதை வந்து அவரை பற்றி நான் வந்து புரிந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து அவர் வேண்டிக் கொள்கிறார். இதுதான் வந்து பரீட்சித் மகாராஜாவுடைய அதாவது அவர் எவ்வாறு தன்னை அந்த நிலையில வந்து வெளிப்படுத்தினார் என்பதை ரொம்ப அற்புதமா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால்தான் he is remaining patient even at the last point of life. His undisturbed condition of mind is an example இல்லையா? நமக்குன்னா ஒரு க்ஷணம் வந்து ஓகேவா நமக்கு தெரியும், அடுத்த செகண்ட் நம்ம என்ன யோசிப்போம்னு நமக்கு தெரியாது இல்லையா? சோ நமக்கு அப்படியே ஏற்றத்தாழ்வுகளோட இருக்கக்கூடிய ஒரு
மனசுதான் நமக்கு இருக்கிறது. ஆனா அவர் ரொம்ப பக்குவமா வந்து ஸ்திரப்படுத்தி கொண்டார். This is one of the characteristics of a devotee who has developed ecstatic love for Krishna. பரவச நிலையில இருக்கக்கூடிய ஒரு பக்தனுடைய குவாலிட்டி இதுதான். என்னது? அமைதி இல்லையா? அமைதியும் மற்றும் வந்து அடக்கத்தோட இருக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து மிக முக்கியம். டிட்டாச்மெண்ட். ஓகே, மணிமேகலை மாத்தாச்சியா இல்ல மல்லிகா மாத்தாஜி? பாவம் நீங்க வாசிச்சீங்க, அதுக்குள்ள ஏதாச்சும் வாசிங்க. அடுத்து மணிமேகலை வாசிங்க. மணிமேகலை மாத்தாச்சி. பற்றின்மை. புலன்கள் எப்போதும் புலனின்பத்தை விரும்புகின்றன. ஆனால் ஒரு பக்தன் கிருஷ்ணர் மீதான உன்னத காதலில் வளர்ச்சி அடையும் பொழுது அவனுடைய புலன்கள் உலக இச்சைகளால் கவரப்படுவதில்லை. இது போன்ற மனநிலையே பற்றின்மை எனப்படுகிறது. பரத மன்னரின் நடத்தையில் இதற்கு உதாரணம் இருக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 14ஆம் அத்தியாயம் 43வது ஸ்லோகத்தில் பரத மன்னர் பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளின் அழகினால் பெரிதும் கவரப்பட்டிருந்தார். அவர் தனது இளமை காலத்திலேயே குடும்பம், குழந்தைகள், நண்பர்கள், அரசு போன்றவற்றையெல்லாம் அருவருக்கத்தக்க மலமாக கருதி துறந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. பற்றின்மைக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணத்தை பரத மன்னர் உருவாக்கினார். அவர் உலகில் அனுபவித்து மகிழ்வதற்கான அனைத்தையும் பெற்றிருந்தார். ஆயினும் எல்லாவற்றையும் துறந்தார். இதன் பொருள் பற்றின்மை என்பது ஒருவன் செயற்கையாக தன்னை தனியாகவோ பற்றின் மீதான கவர்ச்சிகளுக்கு புறம்பாகவோ வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதல்ல. அப்படிப்பட்ட கவர்ச்சிகளுக்கு மத்தியிலும் கூட ஒருவன் உலக இச்சைகளால் கவரப்படாமல் இருந்தான் என்றால் அவன் பற்றற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். ஆரம்பத்தில் உண்மையில் ஒரு புதிய பக்தன் தன்னை பற்றுக்களின் அனைத்து வகையான கவர்ச்சிகளிலிருந்தும் பிரித்து தனியே வைத்துக் கொள்ள முயற்சித்தல் வேண்டும். ஆனால் ஒரு முதிர்ந்த பக்தனின் நிலை என்னவென்றால் எல்லா விதமான கவர்ச்சிகளுக்கு மத்தியில் அவன் இருந்த போதிலும் அவற்றினால் அவன் கவரப்படுவதில்லை. பற்றின்மையின் உண்மையான அளவுகோல் இதுவே ஆகும். கர்வமின்மை. ஒரு பக்தனிடம் தூய உணர்வின் அனைத்து குணங்களும் இருந்த போதிலும் கூட அவன் சிறிதும் பெருமைப்படாமல் இருந்தான் என்றால் அவன் கர்வமற்றவன் ஆவான். பத்மபுராணத்தில் மன்னர் பகீரதன் மன்னர்களுக்கெல்லாம் மேலான சக்கரவர்த்தியாக இருந்த போதிலும் அவர் கிருஷ்ணன் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்றதன் காரணமாக இறப்பவராக மாறி பிச்சை பெறுவதற்காக அவருடைய அரசியல் எதிரிகள் மற்றும் இழிகுலத்தவரின் இல்லங்களுக்கு கூட சென்றார். அவர் அவர்களின் முன்பு வீழ்ந்து வணங்குகின்ற அளவுக்கு மிக பணிவுடையவராக திகழ்ந்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் ஏராளமாக நிகழ்ந்துள்ளன. மிக அண்மையில், அதாவது சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கல்கத்தாவில் லால்பாடி என்னும் ஒரு மிகப்பெரிய நிலச்சுவான்தார் வைஷ்ணவராக மாறி பிருந்தாவனத்தில் வசித்து வந்தார். அவர் பிச்சைக்காக ஒவ்வொரு வீடாக செல்லும் போது அவரது அரசியல் எதிரிகளின் வீடுகளுக்கும் கூட செல்வார். பிச்சைக்காக ஒருவனது வீட்டுக்கு செல்லும் பொழுது அவ்வீட்டுக்காரன் பிச்சை ஏற்பவரை அவமதிப்பான். இது இயற்கையாகும். ஆனால் இந்த அவமரியாதைகளை ஒருவன் கிருஷ்ணருக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணரின் பக்தன் அவருக்கு செய்யும் தொண்டில் எப்படிப்பட்ட நிலைமையையும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் ஆவான். உறுதியான நம்பிக்கை. முழுமுதற் கடவுளின் கருணையை நிச்சயமாக பெறுவேன் என்று உறுதியான நம்பிக்கை வடமொழியில் ஆசாபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆசாபந்தம் என்பதற்கு பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதில் நான் என்னால் முடிந்த அளவு முயற்சி செய்து கொண்டிருப்பதால் நான் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவது நிச்சயமாகும் என்று தொடர்ந்து சிந்திப்பதாகும். இந்த உறுதியான விளக்கத்திற்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ணன் மீது பாடிய ஒரு வழிபாடே போதுமானதாகும். கிருஷ்ணன் மீது எனக்கு காதல் இல்லை. கிருஷ்ணன் மீதான அன்பு வளர்ச்சி பெறுவதை காரணமாக கேட்டல், ஓதுதல் போன்றவையும் என்னிடம் இல்லை. எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்து அவரது தாமரை திருவடிகளில் எனது உள்ளத்தை நிலைபெறச் செய்யும் பக்தி யோக முறையும் என்னிடம் இல்லை. தத்துவ ஞானம் அல்லது புண்ணிய செயல்களை பொறுத்தமட்டில் இது போன்ற செயல்களை செய்வதற்கான சந்தர்ப்பம் எனக்கு வாய்க்கும் என்றும் தோன்றவில்லை. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நான் ஒரு சிறந்த குடும்பத்தில் பிறக்கவும் இல்லை. ஆகையால் உண்மை வழிபடுவதே சாலச் சிறந்தது. கோபிஜன வல்லவரே. கோபிகளை காப்போரும் அவர்களின் நேசத்திற்குரியவருமான கிருஷ்ணர். எவ்வாறேனும் ஒரு வழியில் நான் உமது தாமரை திருவடிகளை அடையும் திறன் பெறுவேன் என்னும் விருப்பமும் நம்பிக்கையும் என்னிடம் உள்ளது. இந்த நம்பிக்கையும் கூட
எனக்கு துன்பமே தருகின்றது. ஏனெனில் அந்த உன்னத வாழ்க்கை லட்சியத்தை அடைவதற்கு நான் சிறிதும் தகுதியற்றவன் என்று கருதி நான் உம்மை பிரார்த்திக்கிறேன். இதன் பொருள் என்னவென்றால், ஒருவன் தான் எவ்வாறேனும் ஒரு வழியில் பரமபுருஷ பகவானின் தாமரை திருவடிகளை எய்துவோம் என்னும் நம்பிக்கையின் மீது தொடர்ந்து நம்பிக்கை வைத்தல் வேண்டும் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்பிக்கை ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில, இல்லையா? சோ நாம் எந்த செயல் செய்தாலுமே அந்த நம்பிக்கை இருந்தா, அது நாம நம்பிக்கை கொண்டு செய்யும் பொழுது அது வெற்றி பெறுகிறது. பகவான் நம்மளை காப்பாத்துவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம செய்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மதில் மேல் பூனை எப்படி இருக்கோ அது எந்த பக்கம் குதிக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம எந்த அளவுக்கு, அதாவது ஸ்ட்ராங் ஃபீலிங் ஒரு 80% இருந்தா ஓரளவுக்கு பகவானுடைய இது கிடைக்கும். சோ 100% இருந்தா பகவான் கண்டிப்பா அவங்களை ரட்சிப்பார். 20% தான் நம்பிக்கை, 80% நம்பிக்கையற்ற நிலை இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு அதற்கேற்ற மாதிரி பலன்கள் தான் அவங்களுக்கு கிடைக்கும். சோ இந்த இடத்துல நம்ம நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம், இல்லையா? ஆஷா பந்தனா மீன்ஸ் டு கண்டினியூ டு திங்க். அதாவது இப்போ ரூப கோஸ்வாமியார் அவர் பீயிங் எ எலிவேட்டட் பர்சன், இல்லையா? இருந்தாலும் அவர் தன்னுடைய நிலையை அவர் எவ்வாறு உணர்கிறார், இஸ் பீங் சோ ஹம்பலா நினைக்கிறார் இந்த இடத்துல, இல்லையா? என்ன சொல்றாருன்னா, as bhakti I have no love for Krishna nor the causes of developing. எனக்கு எந்த காரணமுமே இல்லை, எனக்கு பகவான் மீது அன்பும் கிடையாது, எந்த காரணமும் இல்லை நான் அவருக்கு அன்பு கொள்வதற்கு. இந்த மாதிரி ரீசன் நமக்கு கூட உண்டு, இல்லையா? பக்தி இயக்கத்துக்கு வந்த பிறகுதான் நம்ம கண்ணனையே வணங்குறோம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நார்மலா தான், இல்லையா? எல்லாம் 10ஓட 11 ஒரு கடவுளா நம்ம அவர் வணங்கிட்டு இருந்தோம். அதனால அவர் அன்பு கொள்வதற்கு எந்த காரணமுமே நமக்கு இருக்கின்றதே இல்லை, இல்லையா? அதை வளர்த்துக்கணுன்றதுக்கான ஒரு காரணம் கூட நமக்கு இருந்தது இல்லை. ஏன்னா எவ்வாறு, அதாவது கேட்பது, சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இது மாதிரி இது எல்லாமே பக்தி யோகத்தினுடைய முறைகள் ஆக்சுவலி, by which one is always thinking of Krishna and fixing his mind in the heart is also lacking in me. அதுவும் என்னுடைய மனசுல கிடையாது. எப்பவுமே ஜபம் பண்ணேன் இறைவனை எப்பவுமே எண்ணக்கூடிய அந்த மனசும் எனக்கு இல்ல, இல்லையா? as far as philosophical knowledge or pious words are concerned, தர்மமான வார்த்தை, I don't see any opportunity for me to execute. எனக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமானே எனக்கு தெரியல. தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குமானே எனக்கு தெரியல. Above all, I am not even born of a nice family. So therefore I simply pray to you, Gopi Jana Vallabha. That means the maintainer of the beloved gopis. I simply wish and hope that some way or other I may be able to approach your lotus feet. And this hope is giving me pain. அதாவது இப்படியாவது உங்களுடைய நாமத்தை நான் ஹிருதயத்துல அதாவது எப்பவுமே இருக்க வைக்கிறதுக்கு, இல்லையா? அந்த ஒரு இது மட்டும்தான் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுவும் எனக்கு வலியும் வேதனையா இருக்கு. ஏன்னா எனக்கு அந்த தகுதியே கிடையாது. ஐ எம் நாட் எ குவாலிஃபைட் பர்சன். எப்பவுமே அந்த ஹிருதயத்துல இறைவனை வணங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள் செய்வதற்கான தகுதி, இல்லையா? அது எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஐ எம் குவைட் இன்காம்பிடன்ட் அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு பக்குவம் இல்லை என்ற அர்த்தம். அந்த செயலை செய்வதற்கான பக்குவம் இல்லை. சோ அதனால எவ்வாறு your lotus feet and this hope is giving pain because I think myself quite incompetent சொல்லிட்டாரு. அதாவது அவருக்கு அந்த அளவுக்கு காம்பிடன்ட்னா ஒரு செயலை ஸ்கில் மாதிரிதான், இல்லையா? அறிவு, அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை அதை அடையறதுக்கு அப்படிங்கறது நினைக்கிறார். So the purpose is understanding is that under this heading is Asha Bandha. One should continue a hope against hope that someday or the other will be able to approach a lotus feet of the Supreme Lord. இல்லையா? அந்த நம்பிக்கை மட்டும் நம்ம என்னைக்குமே விடக்கூடாது. வாழ்க்கையில நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தற்பெருமை என்பது இருக்கவே கூடாது. அது வாழ்க்கையில நமக்கு அதாவது பாத்தீங்கன்னா மேல இருந்து சீக்கிரமா நம்மள சறுக்கி கீழே தள்ளிடும். டிட்டாச்மெண்ட், இங்க பரத மகாராஜா பத்தி சொல்றாங்க. அவருக்கு எதன் மீதும் பற்றுதலே இருந்தது இல்லையா? அதனாலதான் அவர் 50 ஆண்டுகளுக்கு பிறகு வனப்பிரஸ்த காலத்துல காட்டுக்கு சென்றார், தன்னுடைய மகனுக்கு மணிமகுடம் சூட்டிவிட்டு. எம்பரர் பரதா provides a typical example of detachment, இல்லையா? he had everything enjoyable. இந்த பௌதீக உலகத்துல எல்லாமே அவருக்கு சுகிக்கிறதுக்காக எல்லாமே இருந்தது. ஆனால் அவற்றை எல்லாவற்றையுமே அவர் விட்டு சென்றார். this means detachment doesn't mean artificially, இல்லையா? அதாவது நான் டிட்டாச்மெண்ட் சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் வச்சு உபயோகப்படுத்திட்டு இருந்தேன்னா அதுக்கு பேரு டிட்டாச்மெண்ட் கிடையாது. நம்ம முன்னாடி என்னதான் இருந்தாலும் அது நம்மள அதாவது பாத்தீங்கன்னா சஞ்சலத்தை கொடுத்துட்டே இருந்தாலும் அதை செய்யணும்ன்ற உந்துதலோட இருந்தாலும் அதை பார்த்த பிறகு
அந்த அந்த சங்கடத்துல இருந்து நம்ம வந்து வெளியில மனதளவுல வெளியில வரோம் பாருங்க, அதுதான் வந்து மிகப்பெரிய துறவரம் ஆக்சுவலி. ஸோ நம்ம முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருந்திருக்கோம், நம்ம இப்போ சின்ன இயக்கத்துக்கு வந்த பிறகு நம்ம நான்வெஜ் எல்லாம் விட்டாச்சு இல்லையா. ஸோ இது ஒன்லி ஃபார் நான் வெஜிடேரியன்ஸ். ஆனா அப்படி இருந்தும் ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அவர் வந்து ஒரு இடத்துல வந்து நான்வெஜ் சாப்பிட்டு இருக்கவங்கள வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டா, அப்போ அவர் வந்து அதன் தரப்பில் வந்து ஈர்க்கப்பட்டால் நாமளும் சாப்பிடலான்ற ஒரு மனசு சொன்னதுன்னாக்கா அது வந்து உண்மையான டிட்டாச்மெண்ட் கிடையாது, அது போலி இல்லையா. அதனால உண்மையான டிட்டாச்மெண்ட்னா அப்படிப்பட்ட சங்கடங்களே நம்ம முன்னாடி சுத்திகிட்டே இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். So one should remain unattracted by material attachment and he is called detached. அதாவது பௌதீக சம்பந்தப்பட்ட ஆசைகளை நாம கண்டிப்பா துறக்கணும். மேலும் இந்த பிகினிங் இப்போ அப்கோர்ஸ் NFI டிவோட்டி வந்து அது வந்து செய்யணும்னு நினைக்கிறது வந்து கண்டிப்பா உண்டு. பட் த ரியல் பொசிஷன் ஆஃப் அ மெச்சூர் டிவோட்டி இஸ் தட் ஈவன் இன் த பிரசன்ஸ் ஆஃப் ஆல் அல்லூரிமெண்ட்ஸ், அதாவது அவ்வளவு நமக்கு வந்து நம்ம சரிக்கை விழுறதுக்கான அத்தனை வாய்ப்புகள் இருந்தாலும் அவன் வந்து அதன் தரப்பில் ஈர்க்கப்படாமல் இருக்கிறான் இல்லையா, அதுதான் கிரேட் ஆக்சுவலி. அதுதான் ஆக்சுவல் கிரைட்டீரியன் ஃபார் டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது. நெக்ஸ்ட் ஐ திங்க் எஸ் மணிமேகலை மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விரும்பிய வெற்றி எழுதுவதில் ஆர்வமுடைமை. ஒருவன் பக்தி தொண்டில் வெற்றி பெறுவதற்கு போதுமான ஆர்வமுடையவனாக இருந்தான் என்றால் அந்த ஆர்வம் சமுத்கண்டா எனப்படும். இதன் பொருள் முழு ஆர்வமுடைமை என்பதாகும். உண்மையில் இந்த ஆர்வமே கிருஷ்ண உணர்வில் வெற்றி பெறுவதற்கு கொடுக்கப்படும் விலையாகும். எல்லாவற்றுக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அதனை பெறுவதற்கோ அல்லது தக்க வைத்துக் கொள்வதற்கோ ஒருவன் அதற்குரிய விலையினை கொடுத்தாக வேண்டும். வேத இலக்கியங்களில் மதிப்பு மிக்கதான கிருஷ்ண உணர்வினை பெறுவதற்கு ஒருவன் வெற்றி எய்துவதற்கான உள்ளார்ந்த ஆர்வத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த உள்ளார்ந்த ஆர்வமானது மிகவும் அழகாக கிருஷ்ண கருணாமிர்தம் என்னும் நூலில் வில்வமங்கல தாக்கூர் அவர்களால் விளக்கப்படுகிறது. அவர் கூறுகிறார், பிரபஞ்சம் முழுவதையும் மயக்கும் உடல் அழகும், கரிய புருவங்களால் எப்போதும் தாக்கப்படும் செந்தாமரை விழிகளும், எப்போதும் தனது பக்தர்களை ஆர்வமுடன் பார்க்கும் பார்வையும், அதன் காரணமாக அங்குமிங்கும் அலையும் விழிகளையும் உடைய விருந்தாவன சிறுவனை காண நான் பேரார்வமுடன் காத்திருக்கிறேன். அவனது விழிகள் எப்போதும் ஈரமுடையதாக இருக்கின்றன. அவனது இதழ்கள் தாமிரத்தை போல் சிவந்திருக்கின்றன. அந்த இதழ்களின் வழியே வரும் ஒளியானது மதங்கொண்ட யானையை விட மதம் கொண்டவனாக ஒருவனை அலையச் செய்யும். நான் அவனை விருந்தாவனத்தில் காண பெரிதும் விளைகின்றேன். பகவானின் புனித நாமங்களை ஓதுவதில் பற்று வைத்தல். அதே கிருஷ்ண கருணாமிர்தத்தில் ராதாராணி ஓதுவதை பற்றியதோர் குறிப்பும் உண்டு. ராதாராணியின் தோழி ஒருத்தி கூறுகிறாள், ஓ பகவான் கோவிந்தனே, மன்னர் விருஷபானுவின் புதல்வியான இந்த பெண் இப்போது கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் உமது புனித நாமத்தினை கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கவலையுடன் ஓதிக்கொண்டிருக்கின்றாள். பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதில் ஆர்வம் வைத்தல். பகவானின் கீர்த்திகளை ஓதுவதில் பற்று வைப்பது பற்றி கிருஷ்ண கருணாமிர்தத்தில் பின்வருமாறு கூறப்படுகிறது. இனிமையுடையவரும் துள்ளி விளையாடும் சிறுவர்கள் அனைவரிலும் மிக்க குறும்புக்காரனான கிருஷ்ணருக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? கிருஷ்ணரின் எழில்மிகு லீலைகளில் நினைவே என் உள்ளத்தை பெரிதும் ஈர்க்கின்றது. நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியவில்லை. கிருஷ்ணர் லீலைகள் புரிந்த இடத்தில் வாழ வேண்டும் என்னும் விருப்பம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சுவாமியின் பத்யாவளி என்னும் நூலில் விருந்தாவனத்தை பற்றி இவ்வாறு கூறப்படுகிறது. இந்த இடத்தில்தான் ஆயர்களின் அரசனான தனது தந்தை நந்த மகாராஜாவுடன் அவரது மைந்தன் வசித்து வந்தார். இந்த இடத்தில்தான் வண்டியின் வடிவில் மாறுவேடம் பூண்டு வந்த சகடாசுரன் அடித்து நொறுக்கப்பட்டான். இந்த இடத்தில்தான் நமது உலக வாழ்க்கையின் முடிச்சை துண்டிக்கும் தாமோதரன் அவரது அன்னையான யசோதையால் உரலில் கட்டி வைக்கப்பட்டார். மதுரா மாவட்டம் அல்லது விருந்தாவனத்தில் வாழும் பகவான் கிருஷ்ணரின் ஒரு தூய பக்தன் கிருஷ்ணரின் லீலைகள் நடைபெற்ற எல்லா இடங்களுக்கும் செல்கிறான். இந்த புண்ணிய தலங்களில்தான் கிருஷ்ணர் அவரது அன்னை யசோதையுடனும் ஆயர்குல சிறுவர்களுடன் லீலைகள் புரிந்தார். இந்த இடங்கள் அனைத்தையும் சுற்றி வலம் வருதல் இப்போதும் கூட கிருஷ்ணரின் பக்தர்களிடையே இருக்கும் வழக்கமாகும். மேலும் மதுராபுரிக்கும் விருந்தாவனத்திற்கும் வருபவர்கள் எப்போதும் உன்னத இன்பத்தினை அனுபவித்து மகிழ்கின்றனர். உண்மையில் ஒருவன் விருந்தாவனத்திற்கு சென்றான் என்றால் அங்கிருந்து அருமையான லீலைகள் பல புரிந்த கிருஷ்ணரின் பிரிவினை அவன் உடனே உணர்வான். கிருஷ்ணரின் லீலைகளை நினைவு கூறும் அன்பே கிருஷ்ணர் மீதான
நினைவு கூறும் அன்பே கிருஷ்ணர் மீதான பற்றாக அறியப்படுகிறது. எனினும் அருவவாதிகளும் யோகிகளும் பக்தி தொண்டு போல் செய்து இறுதியில் பரமபுருஷ பகவானுடன் ஒருங்கிணைய விரும்புகின்றனர். அவர்கள் சில சமயம் கிருஷ்ணர் லீலைகள் புரிந்த புண்ணிய தலங்களுக்கு சென்று ஒரு தூய பக்தனின் உணர்வினை பாவனை செய்ய முயல்கின்றனர். ஆயினும் அவர்களிடம் முக்தி பெறுவதற்கான எண்ணம் ஒன்று மட்டுமே உள்ளது. அதனால் அவர்களின் செய்கைகள் பற்றாக கருதப்படுவது இல்லை. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கிருஷ்ணர் மீது தூய பக்தர்களால் வெளிப்படுத்தப்படும் பற்றானது கர்மிகளின் மனதிலோ ஞானிகளின் மனதிலோ முழுமை பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்றாலும், ஏனென்றால் தூய கிருஷ்ண உணர்வுடன் கூடிய அந்த பற்றானது மிகவும் அரியதென்றும் முக்தி பெற்றவர்களுக்கும் கூட அது சாத்தியமாகாது என்றும் குறிப்பிடுகிறார். பகவத்கீதையில் பௌதீக மாசிலிருந்து விடுதலை பெறும் நிலையிலேயே பக்தி தொண்டானது எய்தக்கூடியதாகும் என்று கூறப்பட்டுள்ளது. விடுதலை பெற்று அருவ பிரம்மஜோதியின் ஒன்றாக இணைய விரும்புவனுக்கும் கிருஷ்ணர் மீது பற்று வைப்பது சாத்தியமாகாது. இப்பற்றானது கிருஷ்ணரால் மிகவும் ரகசியமாக பாதுகாக்கப்படுகிறது. மேலும் இந்த பற்று தூய பக்தர்களுக்கு மட்டுமே அருளப்படுகிறது. சாதாரண பக்தர்களுக்கும் கூட கிருஷ்ணர் மீது தூய பற்று வைத்தல் என்பது இயலாது. ஆகவே கர்ம பயன்களினால் இதயம் மாசிட்டிருக்கும் கர்மிகளுக்கும் பல்வேறு வகையான மனயூகங்களில் சிக்கி தவிக்கும் ஞானிகளுக்கும் வெற்றி எய்வது என்பது எவ்வாறு சாத்தியமாகும்? அஷ்டகாலிக லீலா எனப்படும் கிருஷ்ணரின் லீலைகளை செயற்கையாக சிந்திக்கும் பக்தர் என தம்மை சொல்லிக் கொள்வோர் பலர் இருக்கின்றனர். சில சமயம் ஒருவன் தன்னிடம் கிருஷ்ணர் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து பேசியதாகவோ அல்லது ராதாராணியும் கிருஷ்ணரும் சேர்ந்து வந்து தன்னிடம் பேசியதாகவோ பாசாங்கு செய்து அந்த லீலைகளை அவன் பாவனை செய்கிறான். இந்த குணநலன்கள் சில சமயம் அருவவாதிகளால் வெளிப்படுத்தப்படுகின்றன. அவை பக்தி தொண்டு விஞ்ஞானத்தை பற்றி அறியாத அப்பாவி மனிதர்களை வசீகரிக்கவும் செய்யலாம். ஆனால் ஒரு அனுபவசாலியான பக்தனின் பார்வையில் இக்கேலி சித்திரங்கள் பட்டதென்றால் அதன் உண்மை தன்மைகள் என்னவென்று உடனடியாக புரிந்து கொள்கின்றான். ஒரு பாசாங்குக்காரன் கிருஷ்ணர் மீது போலியான பற்றுடையவனாக காணப்பட்டான் என்றால் அவனது பற்று உண்மையான பற்றாக ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. எனினும் பாசாங்குக்காரனின் அப்பற்று இறுதியில் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வதான நம்பிக்கையை அவனுக்கு அளிக்கிறது என்று கூறலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதெல்லாம் ஹெட்டிங்லே இருக்குது உங்களுக்கு. ஈகர்னஸ், கிரேட் ஹோப் வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? ஆர்வம், எதை வந்து டிசையர்ட் சக்சஸ், அதாவது டிசையர்ட் சக்சஸ் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல தான் நம்ம பார்க்கணும், பௌதீகத்துல கேட்க கூடாது. அது அப்படி நம்ம பண்றதுதான் அது பேரு சமுத்காந்தா அப்படிங்கிற பெயர். அதாவது நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய அந்த பக்தி சேவையில வரக்கூடிய நிறைவு கம்ப்ளீட்லி இல்லையா? அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த ஆர்வத்தை வந்து வளர்த்துக்கணும். அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வு என்று சொல்லப்படுது. எவ்ரிதிங் ஹேஸ் சம் வேல்யூ, எல்லாத்துக்கும் ஒரு மதிப்பு உண்டு. ஒன் ஹேஸ் டு பே த வேல்யூ பிஃபோர் obtaining or possession இல்லையா? அதை வாங்கிக்கிறதுலயுமோ அதனுடைய உரிமையாகி கொள்றதுக்கு முன்னாடியும் வந்து நமக்கு வந்து சில வாழ்க்கையில வந்து ஒரு வேல்யூஸ் அப்படின்னா மதிப்பு உண்டு இல்லையா? அந்த மதிப்பை நாம வந்து பே பண்ணாதான் நமக்கு அது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு வீடு வாங்கணும்னா அதுக்கு நான் பே பண்ணாதான் எனக்கு அந்த வீடு வந்து கிடைக்கும் இல்லையா? அப்பதான் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம பக்தி உணர்வுல கூட வந்து நம்ம ஒன்று பெறணும்னா நாம ஒரு செயலை செய்துதான் ஆகணும். செயலற்ற தன்மையிலிருந்து எதுவுமே நமக்கு நிலைக்காது இல்லையா? This intense eagerness is very nicely expressed by Bilvamangala Tagore வந்து explain கிருஷ்ண கர்ணாம்பிரதா அப்படின்ற அந்த புக்ல வந்து எழுதியிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. I am eagerly waiting to see the boy of Vrindavana, அதாவது கண்ணனை பார்க்க. சோ என்ன அதாவது இன்டென்ஸ் ஈகர்னஸ் அச்சீவிங் கரெக்ட். ஸோ இன்டென்ஸ் இது யாரு பில்வமங்கல தாகுரார் வந்து சொல்றாரு. சோ அவர் வந்து நான் விருந்தாவனத்து இருக்கக்கூடிய அந்த கோபால் இல்லையா, அவரை பார்க்கறதுக்காக நான் வந்து என்னுடைய கண்கள் வந்து விழித்த வண்ணம் இருக்கிறது இல்லையா? அதாவது அதை பார்க்கணும், அவர் அந்த அந்த கோபால் வந்து பார்க்கணும் இல்லையா, பகவானை பார்க்கணும்னு சொல்லிட்டு வில்வமங்கல தாகுரார் வந்து நினைக்கிறார். ஹூஸ் ஐஸ் ஆர், இப்ப வந்து பகவானுடைய ரூபத்தினுடைய அலங்காரத்தை வந்து இந்த தாமரை போன்ற கண்கள் இல்லையா, அது எல்லாமே அவருடைய புருவங்கள் கருப்பா இருந்தது, அந்த முடி வந்து கண்ணு இல்ல மாதாஜி, அது கண்ணு வந்து அப்புறமா தான் கடைசியில தானே மாதாஜி போகுது, முதல்ல இருக்கு இல்லையா?
சோ அதாவது முதல்ல பார்த்திருக்கிறது அந்த இதுல இருக்கும் இல்லையா, அவருக்கு உள்ளதே உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்கம் இருக்கும் இல்லையா, பகவானை பார்த்த அந்த இது உண்டு அவருக்கு. இஸ் ஆல்வேஸ் ஈகர்லி கிளான்சிங் ஓவர் இஸ் டிவோட்டி, எப்பொழுதுமே தன்னுடைய பக்தர்கள் மீது ஒரு கடைக்கண் பார்வை வச்சிருக்கார். ஸோ தேர்ஃபோர் மூவிங் ஸ்லைட்லி ஹியர் அண்ட் தர், இஸ் ஐஸ் ஆர் வெரி ஆல்வேஸ் மாய்ஸ்ட், இஸ் லிப்ஸ் ஆர் கலர்ட் வித் லைக் காப்பர், அதாவது செம்பு இல்லையா, செம்புனுடைய கலர்ல இருக்க அவருடைய உதடுகள். And through the lips come the sound vibration which drives one madder to a mad elephant. அதாவது மதம் பிடிச்ச யானைக்கு இது ஒப்பிடப்பட்டிருக்கு, கட்டுப்படுத்த முடியாத தன்மை என்று அதற்கு பொருள். பகவான் மீது வச்சிருக்கணும். ஐ வாண்ட் சோ மச் டு சீ இன் பிருந்தாவனா, இதெல்லாம் நான் பிருந்தாவனத்துல பார்க்கணும்னு நினைக்கிறது. அட்டாச்மெண்ட் இங்க வந்து ராதை வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னது அந்த பகவான் மீது, அவருடைய புனித நாமங்கள் மீது ராதை வைத்திருந்த அன்பு. அடுத்து அட்ராக்ஷன் ஃபார் த லிவிங் பிளேஸ் வேர், நம்ம எந்த தளத்துல இருக்கிறோமோ அந்த தளத்துல, அதாவது இன் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா, இல்ல ஈஷோல தான் இல்லையா, இல்ல ஈஷோ லாஸ்ட் இல்லையா, ராதா குண்ட்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் பிருந்தாவனா மதுரால இருக்கிறது இல்லையா, இப்படி ஒண்ணுன்னா வந்து நம்ம அந்த இந்த இது கிடைக்கலையா, அட்லீஸ்ட் இதென்னா வைகுண்டம், ஸோ அந்த கோலோகம் இதெல்லாமே மேல உலகத்துல இருக்கு. அது இல்லைன்னா நம்ம அட்லீஸ்ட் இந்த இடத்துல வாழும் காலத்துல வந்து வேத சாஸ்திரங்களை வந்து கடைபிடிச்சு இங்க இருக்கக்கூடிய இதை பத்தி நாம வாசிக்கிறோம் இல்லையா. சோ அந்த இடத்துல இது பார்க்கும் பொழுது பாதாவளி, அதாவது ராதா குண்டு, அதுக்கப்புறம் வந்து ராதா குண்டு, இன்னொன்னு என்ன பண்ணுது ஷாம குண்டு இல்லையா, பகவானுடைய இதுல பேர்ல ஷாம் குண்டு, ராதா குண்டு, எத்தனையோ கோவர்தன கிரியில வந்து நிறைய குன்றுகள் இருக்கிறதா வந்து பிரேமா மாதாஜி ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல வந்து சொன்னாங்க அவங்க. ஸோ நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் எக்ஸாக்ட் வேர்ட்ஸ், ஆனா வந்து அவரு சொன்னது வந்து அவங்க சொன்னது நல்ல பெயர்கள் தான், எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. பட் நிறைய குண்டு கோவர்தனத்துக்கும் வந்து கோவர்தனகிரியாண்டியுமே வந்து அந்த கோவர்தனகிரி பர்சானிஃபைடு அந்த மலைக்கே ஒரு அங்கேயும் வந்து ஒரு குண்டு உண்டான். இப்படி இந்த பிரபஞ்சத்துல நம்ம மேல் உலகத்தை விட இங்க வாழும் காலகட்டத்துல வந்து நம்ம அத வைகுண்டம் கோலோகெல்லாம் மேன்மையானதுதான். ஆனா இங்க இருக்கக்கூடிய நிலையிலே அட்லீஸ்ட் நாம எங்கேயாவது மதுராலையாவது வாழ்ந்திருக்கணும், விருந்தாவனத்திலேயாவது வாழணும் இல்லையா, இப்படி நம்ம அந்த ஸ்லோகத்துல வாசிக்கிறோம். அட்லீஸ்ட் நம்ம எதையும் இல்லைனாலும் எப்பொழுதுமே அன்பு கொள்ளக்கூடிய அந்த பக்தி என்பது நமக்கு இருக்கணும்னு தான் கடைசியில முடிவடைந்தாங்க. சோ அது மாதிரி நம்ம அந்த மாதிரி எதுக்கு இருக்கணும்னா, அப்போ அன்றாடம் இடைவிடாமல் நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போவோம் இல்லையா, நமஸ்காரங்களை தெரிவிப்போம், சுத்தி வருவோம், விழுந்த நமஸ்காரங்கள் பண்ணுவோம், இல்ல புஷ்பம் எடுத்து கொடுப்போம், ஏதோ ஒரு அசோசியேஷன் நமக்கு கண்டிப்பா அதுல இருக்கும் இல்லையா. சோ நாம அந்த மாதிரி ஒரு செயல்கள்ல ஈடுபடலைன்னா நமக்கு வந்து பக்தியினுடைய மேன்மை வந்து கண்டிப்பா வெளிப்படாது. we have to involve us actually இல்லையா, நம்மள நாமளே வந்து அந்த செயல்ல வந்து ஈடுபடுத்தி கொள்வதற்கு நாம முயற்சி பண்ணணும். சோ மேலும் இந்த அருவவாதிகள் சோ அட்ராக்ஷன் ஆஃப் ரிமெம்பரிங் கிருஷ்ணாஸ் ஆக்டிவிட்டிஸ் அட்டாச்மெண்ட் ஃபார் கிருஷ்ணா, சோ இறைவன் மீது நாம ஈடுபாடு கொள்ளுதல். There are impersonal philosophers and mystics, however, who by a show of devotional service want ultimately to merge into the existence of the supreme Parat. இல்லையா, அதான் பிரம்ம ஜோதிர்ல இணைந்து விடணும்ட்டு. They sometimes try to imitate pure devotees. Pure devotees சில விஷயங்களை நாம ஃபாலோ பண்ணணும், சில விஷயங்கள்ல வந்து நாம வந்து அப்படியே நம்ம வந்து பரிபாலிக்கிறது. ஆனா எல்லா விஷயத்தையும் நம்ம ஒன்று போல வாய்ப்பிக்க கூடாது. யார் வாசிக்கிறீங்க? விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. அடுத்து மகாலட்சுமி. இப்பாவனை பற்றானது நிழல் பற்று மற்றும் பரா உன்னத பற்று என்று இரண்டாக பிரிக்கப்படுகின்றது. பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலும் அல்லது ஒரு உண்மையான ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்படாமலும் இருக்கும் ஒருவன் இது போன்ற பாவனை பற்றினை வெளிப்படுத்துகிறான் என்றால் அதுவே நிழல் பற்று எனப்படுகிறது. சில சமயம் ஒருவன் உலக இன்பத்தின் மீதோ அல்லது முக்தியின் மீதோ உண்மையிலேயே பற்றுடையனாக இருப்பின் பகவான் புனித நாமத்தை தூய பக்தர்கள் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் பாக்கியம் பெறுகிறான். பகவானின் நல்லருளால் பகவானின் நாமத்தை ஓதுவதில் அவனும் கூட பங்கு கொள்கிறான். அச்சமயம் அத்தூய பக்தர்களின் தொடர்பினால் அவர்களின் இதயத்திலிருந்து சந்திரனை போன்ற ஒளிக்கதிர்களானது எழுந்து அவன் மீது பட்டு பிரதிபலிக்கும். தூய பக்தர்களின் பாதிப்பினால் அருவ வேண்டும் என்னும் ஆவலின் காரணமாக எழும் பற்றின் மீது அவனும் சிறிதளவு பற்றுடையனாகவும் காணப்படலாம்.
ஆனால் இது ஒரு ஊசலாட்டம் போன்றதாகும். இது போன்ற நிழல் பற்று ஒருவனிடம் வெளிப்படுவதை அவன் துன்பங்கள் நீங்கள் பெற்றதாக உணர்ந்தான் என்றால் அது பற்று என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிழல் பற்று அல்லது பற்று என்பது ஒருவன் தூய பக்தனுடன் தொடர்பு கொண்டாலோ அல்லது பிருந்தாவனம், மதுரா போன்ற புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்றாலோ வளர்ச்சி அடைகிறது. கிருஷ்ணர் மீதான இப்பற்றில் ஒரு சாதாரண மனிதன் வளர்ச்சி பெற்று தூய பக்தர்களோடு தொடர்பு கொண்டு பக்தி தொண்டு செய்தான் என்றால் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வு பெற முடியும். இதன் மூலம் என்னவென்றால் உன்னத பற்று மிகவும் ஆற்றலுடையது என்பதோடும் தூய பக்தருடன் தொடர்பு கொள்வதன் மூலம் அவ்வாறான பற்று ஒரு சாதாரண மனிதனிடம் காணப்பட்டதென்றால் அது அவனை பரிபூர்ண நிலையை அடைய செய்யும் என்பதாகும். ஆனால் கிருஷ்ணர் மீதான அப்பற்று தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் அவன் போதிய அளவு இறைவசப்படவில்லை என்றால் அவனிடம் உண்டாகாது. தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் ஒரு பற்று உண்டாகக்கூடும் என்றால் தூய பக்தர்களின் தாமரை திருவிழுக்கு செய்யும் குற்றங்களால் அப்பற்று தீர்ந்துவிடக்கூடும். தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் தூய பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் கிருஷ்ணர் மீது பற்று உண்டாகின்றது. அதே சமயம் தூய பக்தர்களின் தாமரை திருவிழுக்கு செய்யப்படும் குற்றங்களினால் அப்பற்று ஒருவனிடம் இருந்து இல்லாது ஒழிகின்றது. இவ்வாறு இல்லாது போவதும் பௌர்ணமி நிலவு தேய்ந்து விடுவதற்கு ஒப்பாகும். அது சிறிது சிறிதாக தேய்ந்து இறுதியில் ஒரு நாள் இல்லாமல் போகின்றது. ஆகையால் ஒருவன் தூய பக்தருடன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களின் தாமரை திருவிழுக்கு குற்றம் இழக்காத வண்ணம் மிகவும் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். மாதாஜி படிக்கிட்டா? படிச்சு முடிச்சிருங்க அது வரைக்கும். சரி. உன்னத பற்று அது நிழலாயினும் ஆயினும் தூய பக்தர்களின் தாமரை திருவிழுக்கு இழைக்கப்படும் பல்வகையான குற்றங்களின் தன்மையினால் ஆற்றல் இழந்து போகிறது. அக்குற்றம் தீவிரமானது என்றால் ஒருவனது பற்று இல்லாதொழுகிறது. அவ்வாறின்றி அக்குற்றம் சிறிது என்றால் ஒருவனது பற்று இரண்டாந்தர மூன்றாந்தர நிலையில் விளங்குகிறது. முக்தி பெறும் கொள்கைகளிலோ அல்லது பிரம்மஜோதியுடன் இணைய வேண்டும் என்பதிலோ ஒருவன் பற்றுடையனாக இருந்தான் என்றால் அவனது மெய்மறந்த ஆனந்த உறவுகள் நிழல் மற்றும் பற்றுக்கு படிப்படியாக குறைகிறது அல்லது அகங்கிரேகோ பாசனர் விதிகளுக்கு உரியதாக மாற்றம் பெறுகிறது. அசங்கிரோ பாசனர் என்பது பரமபுருஷ பகவானுடன் தன்னை ஒன்றாக அடையாளம் காண்பதினால் ஆன்மீக உணர்வு பெற தொடங்கும் ஒரு உயிரினை பற்றி கூறுவதாகும். இது போன்ற ஆத்ம உணர்வு எல்லாம் ஒன்றே என்னும் சிந்தனையுடையதாகும். எல்லாம் ஒன்றே என்று எண்ணுபவன் தானும் பரமபுருஷனும் பகவானும் ஒன்றே என்றே கருதுகிறான். இவ்வாறு பரமபுருஷ பகவானுக்கு தனக்கும் வேறுபாடு காணாத காரணத்தால் தன்னை வணங்குவதன் மூலம் சர்வேஸ்வரனையே வணங்குகிறோம் என்று அவனது எண்ணமாகும். சில சமயம் ஒரு புதிய பக்தன் கீர்த்தனத்திலும் ஆடுவதிலும் மிகவும் ஆர்வமுடன் பங்கு கொள்வனாக காணப்படுகிறான். ஆயினும் அவனது உள்மனதில் தான் பரம்பொருளுடன் ஒன்றாக கலந்து விட்டோம் என்னும் எண்ணமுடையனாக இருக்கிறான். எல்லாம் ஒன்றே என்னும் கருத்து தூய உன்னத பக்தி தொண்டிலிருந்து முற்றிலும் வேறானதாகும். எனினும் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலேயே ஒருவன் உயர்தர பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றவனாக காணப்படலாம். அவ்வாறு இருந்தால் அவன் பக்தி தொண்டின் இந்நிலையை அவனது முற்பருவிலேயே எய்தியுள்ளான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தால் தற்காலிகமாக அது நின்று போயிருக்கலாம். அநேகமாக அவன் தூய பக்தர்களின் தாமரை திருவிழுக்கு ஏதேனும் ஒரு குற்றம் இழைத்திருக்கலாம். இப்போது இரண்டாவதாக கிடைத்திருக்கும் நல்வாய்ப்பினால் அது மீண்டும் வளர்ச்சி பெற தொடங்குகின்றது. இதன் முடிவு பக்தி தொண்டின் உறுதியான கவர்ச்சியானது தூய பக்தர்களின் தொடர்பினால் மட்டுமே எய்தப்படுகிறது என்பதே ஆகும். பக்தி தொண்டில் ஒருவன் தனது நிலையில் படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறான் என்றால் அவ்வளர்ச்சி கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையாகி ஏற்படுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் உலக இன்பத்தில் முற்றிலும் பற்றற்று தூய பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றிருந்தும் ஏதோ ஒரு காரணத்தினால் பக்தி தொண்டில் நெறிமுறைக்கேற்ப வாழாதனாக காணப்படின் யாரும் அவன் மீது விரோதம் கொள்ளக்கூடாது. பகவத்கீதையிலும் கூட பகவான் மீது மாறாத நம்பிக்கையும் பக்தியும் உடைய ஒரு பக்தன் தன்னை அறியாமல் தூய பக்தி தொண்டு குணங்களில் சில சமயம் நெறி பிறந்தவனாக காணப்படினும் அவன் தூய பக்தர்களுடன் வைத்து எண்ணப்பட வேண்டும் என்று உறுதி செய்யப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் பக்தி தொண்டில் வைக்கப்படும் மாறாத நம்பிக்கையானது ஒருவனை பக்தி தொண்டின் உயர்நிலைக்கு உயர்த்துகிறது. நரசிம்ம புராணத்தில் ஒருவன் தனது மனம், உடல் மற்றும் செயல்களை முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டில் முற்றிலும் ஈடுபடுத்தியவனாக இருந்தும் சில சமயம் அருவருக்கத்தக்க செயல்களை செய்தான் என்றால்
அந்த அருவருத்தக்க செயல்கள் அவனது உறுதியான பக்தி தொண்டின் ஆற்றலினால் நிச்சயமாக விரைவில் வெற்றி கொள்ளப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு கொடுக்கப்படும் சான்று என்னவென்றால், முழு நிலவில் உள்ள சில புள்ளிகள் அம்மை விழுக்கள் போல தோன்றலாம், ஆயினும் முழு நிலவினால் பரப்பப்படும் அது ஒளியை தடுக்க முடியாது என்பதாகும். அதுபோல பறந்து விருந்து பக்தி தொண்டின் மத்தியில் சிறு புள்ளியாக காணப்படும் ஒரு சிறிய தவறு தவறாக கருதப்படுவதில்லை. கிருஷ்ணர் மீதான பற்று உன்னத ஆனந்தமாகும். அளவற்ற உன்னத ஆனந்தத்தின் மத்தியில் காணப்படும் உலகில் குற்றமெனும் ஒரு மருவினால் அதனை ஒன்றும் செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த இதுல நம்ம என்ன வாசிக்கிறோம்னா, ஒண்ணு வந்து முழு நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள், அதே வந்து டிஃபரெண்ட் மூணு விதமான நம்ம பக்தர்கள் நிலை, கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, அடுத்து உத்தம அதிகாரி இல்லையா, அது ஒன்று. அடுத்து வந்து நம்ம செய்யக்கூடிய பக்தி சேவையினுடைய லெவல் இல்லையா. சோ அதாவது அனன்ய பக்தி பண்றோமா, இல்ல வந்து ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய பக்தின்றது, அவ்வளவு ஈடுபாடற்ற பக்தி, சாதன பக்தியில போறோமா, இப்படி எல்லாமே நம்ம இந்த பேராகிராஃப்ஸ்ல வந்து நம்ம பாக்குறோம் இந்த இடத்துல. சோ எந்த இடத்துல மாதாஜி விட்டாங்க லாஸ்ட் டைம், டிவோட்டி மதுரா விருந்தாவனத்துல இருக்கிறது வந்து விசேஷம். அப்படி இருக்க முடியலன்னா நம்ம வீட்டையே மதுரா விருந்தாவனமாக மாற்றிக்கொள்ளணும். இதுதான் பக்தி ரசாமிருத சிந்தல வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரை. சோ மேலும் கண்ணனுடைய லீலைகள் எல்லாம் வந்து எண்ணி பாக்குறது இல்லையா. சோ நலக்குவேரா, மணிகிரிவா இவங்களுக்கு வந்து மோட்சத்தை கொடுத்தது இல்லையா. இது எல்லாமே வந்து அவருடைய லீலைகள், விருந்தாவன வாசிகளோட அவர் செய்த லீலைகள் எல்லாத்தையுமே அவர் வந்து நம்ம எல்லாம் நினைவு கூறலாம். அவ்வாறு செய்வதால் வந்து நாம அந்த பகவான் மீது வந்து ஈர்ப்பு என்பது ஏற்படும். அவர் இருந்த இடங்களா இருக்கக்கூடிய அந்த அதாவது புண்ணிய கஷேத்திரங்களுக்கெல்லாம் நாம வந்து செல்வதற்கான அந்த ஈர்ப்பு கூட நமக்கு ஏற்படும் இல்லையா. இல்லைன்னா நம்ம சும்மாதான் வீட்டுலதான் இருக்கும். A pure devotee of Lord Krishna resides in the districts of Mathura and then Vrindavanam, அங்கதான் இருக்காங்கன்றதாக சொல்லப்பட்டிருக்கு. A sacred place. At these sacred places Krishna displayed his childhood activities இல்லையா. சிறு பிராயத்துல யசோத தாயாரோட, அங்க இருக்கக்கூடிய கோபியர்களோட இல்லையா, கோபா கோபிஸோட வந்து அவருடைய லீலைகள் எல்லாமே இந்த இடத்துல அவர் வந்து செய்தார். மேலும் அதை வந்து நினைவில் கொள்ளும் பொழுது அவர் தரப்பில் நம்ம இருக்கப்படுகின்றோம் இல்லையா. சோ ஒருத்தர் வந்து அதை பத்தி ரொம்ப அற்புதமா எடுத்துரைக்கும் பொழுது, அப்படியே நமக்கு உள்ளபடி சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும்னு தோணும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு பாவத்தை வந்து நாம வந்து வெளிப்படுத்திக்கணும். அதாவது வெளிப்படுத்துறதுனாக்க உணர்ந்து அறிந்து வரணும், அது ரொம்ப முக்கியம். உணர்தல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. மேலும் there are impersonal philosophers and mystics, however, who by show of devotional service can ultimately merge into the existence இல்லையா. இவங்க சாயுஜ்ய முக்தி, அதுதான் லீஸ்ட் முக்தி. They sometimes try to imitate pure devotee sentiments by visiting holy places where Krishna has as his pastime, but simply they have view of salvation and so their activities cannot be considered attachment. So impersonalist வந்து அவங்களுடைய முதல் குறிக்கோளே வந்து அந்த பிரம்மஜோதில இணையதுதான். என்னதான் அவங்க வந்து புண்ணிய கஷேத்திரங்கள் எல்லாம் போனா கூட அவங்களுடைய இணைப்பு எதனோட, எல்லாம் வல்ல இறைவனுடைய அருவத்தன்மையில அதாவது இணைந்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதுலயும் வந்து நமக்கு எதிர்பார்ப்புகள் இல்லையா. அப்ப எந்த இடத்துல எதிர்பார்ப்பு இருக்கோ அது வந்து நன்மையான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்காது. மேலும் ரூப கோஸ்வாமியர்கள் வந்து சொல்றார், attachment exhibited by pure devotees for Krishna cannot possibly be perfected in the arts of the fruity workers. அதாவது பக்தர்கள் வந்து பகவான் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பிரேமை வந்து அதாவது அவருடைய ஹிருதயத்துல இருந்து எல்லாமே அவர் வந்து எடுத்துக்கிறார் இல்லையா. கிருஷ்ணா cannot possibly perfected in the arts of the fruity workers. அப்படியே நம்ம மெக்கானிக்கலா நம்ம வந்து அந்த இணைப்பை வந்து ஏற்படுத்திக்க முடியாது. அதாவது ஒரு எந்திரமயமாக நம்ம அதை வந்து செயல்படுத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பகவத்கீதை இருக்கு, பாகவதம் இருக்கு, இதெல்லாம் நம்ம வாசிங்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஆனா அவர்களுக்கும் எடுத்துரைக்கிறவங்க ஒரு எடுத்துரைச்சாலும், அவர்கள் என்ன நன்மை அடைந்தார்கள் என்பதை அவர்கள் எடுத்துரைத்தாலுமே அதை எடுத்துக்கொண்டு வாசிக்கணும்ன்ற அந்த பக்குவம் அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் வழிய கண்டிப்பா அதை நாம திணிக்கவே முடியாது. அதுதான் எக்ஸாம்பிளே நம்ம வந்து we cannot. ஏன்னா இந்த பிரபஞ்சமே வந்து அதாவது கலங்கங்கள் நிறைந்தது. அதனால எந்த மெட்டீரியலிஸ்டிக் கண்டாமினேஷன்ல அவர் வந்து சிக்கின்னு இருக்காரு என்பது அவருக்கு தான் தெரியும் இல்லையா. அதனால எப்பவுமே நம்ம இந்த கர்மிகளாகவும் அதுக்கப்புறம் வந்து ஞானிகளாகவும் வந்து நம்ம செயல்பாடுகளை நாம அதோட முடிச்சுக்க கூடாது.
வி ஷுட் ஆல்வேஸ் டேக் இட் டு த அப்ரண்ட். அதுக்கு மேல பக்தி என்பது கண்டிப்பா வேணும். அது எவ்வாறு செயல்படுத்தணும்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செயல்படுத்தணும். அவ்வாறு செய்யறது வந்து பகவானுக்கே ஈர்ப்புடையதாகிறது. அவரே நமக்கு சேவகன் ஆகி விடுகிறார் இல்லையா? எப்படி அர்ஜுனருக்கு பார்த்த சாரதி ஆனாரோ அந்த மாதிரி இல்லையா? அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ வி ஷுட் ரெஸ்பெக்ட் த பியூர் டிவோட்டிஸ் ஆல்சோ. அதுவும் மெயினான பாயிண்ட் ஆக்சுவலி. So there are so many so-called devotees who artificially think of Krishna's pastimes as Ashtasakhi, Ashtakali and Leela. So அதாவது நம்ம இந்த அஷ்டகாலி லீலா, இந்த கோபியர்களோடு அவர் செய்யக்கூடிய லீலைகளை பற்றி தான் சொல்றது. Sometimes one may artificially imitate this, pretending that Krishna is talking with him in the form of body. Yeah, or else one may pretend that Radharani and Krishna both have come to him and talking to him. இதெல்லாம் சும்மா ஒரு பாவனை செய்யறது. Such characteristics are sometimes exhibited by impersonal classmen. ஸோ அப்படிப்பட்டது எல்லாமே கண்மூடித்தனமா, அதாவது அவங்களுடைய கண்மூடித்தனமா அவங்களுடைய நம்பிக்கை இல்லைன்னா அதன் மீது இருக்கக்கூடிய ஆழ்ந்தறிந்து இருக்கக்கூடிய அந்த தாத்பரியத்தையே புரிஞ்சுக்காம அவர்கள் செயல்படும் விதம் இல்லையா? இப்படிதான் அப்படிங்கிறது நிலை. சோ அவங்களுக்கு என்ன எடுத்துரைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே ஒரு பிரிட்டென்ஷன் தான், வித்தியாச்சாரம் மாதிரிதான். Some characteristics are sometimes exhibited by impersonal class of men. இல்லையா? சில பேர் அர்வவாதிகள். Some may be, and they may captivate some innocent persons who have no knowledge of the science of devotional service. அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்ளாம இருப்பவங்களை அதாவது நம்ம கூட பாக்குறோம் இல்லையா? ஏதாவது ஒரு டம்மி கேண்டிடேட் இருந்தா கூட பரவாயில்லப்பா, நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்து அவங்களை கரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரிதான். சோ நம்ம அதாவது such characteristics are sometimes impersonal. They may be captivate some innocent persons who have no knowledge in the science of devotion. However, as soon as an experienced devotee sees all these characteristics, he can immediately evaluate that rascaldom. If such a pretender is sometimes seen possessing imitative attachment to Krishna, then that will not be accepted as a real attachment. ஏன்னா உண்மையிலே அவரை பத்தி தெரிஞ்சுக்காம நம்ம பிரிட்டென்ஷன் பண்ணா அது உண்மையிலே அவர் ஏத்துக்க கூட மாட்டார். அதனால்தான் பௌதீகத்துல எப்பவுமே நம்ம டிராமாட்டிக்கா இருக்கவே கூடாது. வி ஷுட் நாட் பி டிராமாட்டிக், வி ஷுட் பி ரியலிஸ்டிக். அதனாலதான் நீங்க எந்த ஒரு ஆஸ்டாரிட்டி பண்றதா இருந்தாலுமே இந்த ப்ரொசீஜர்ஸ் இல்லையா, காலையில இருந்து குளிச்சு முடிச்சு நம்ம பண்ணக்கூடிய எல்லாம் ஒண்ணுமே நீங்க அப்படியே பேரலா எடுத்து போனீங்கன்னா தட் வில் கிவ் யூ மோர் ரியலைசேஷன். ஆனா அவ்வாறு இல்லாம நாம நமக்கு எப்படி தோணுதோ அப்படிலாம் நம்ம பண்ணோம்னா அந்த மாதிரியான பக்குவம் தான் நமக்கு கிடைக்குமே தவிர நமக்கு எப்படிப்பட்ட பக்குவம் வேணுமோ அந்த பக்குவம் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதனால்தான் however, as soon as experienced devotee sees all the characters, he immediately elevates such rank. If such a pretender is sometimes possessing imitative attachment to Krishna, that will be accepted as a real attachment. அதுவே உண்மையான அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈர்ப்பு என்று சொல்லப்படுகிறது. It may be said, however, such arrangements gives the pretender hope that he may actually rise onto the platform. ஆனா உண்மையிலே அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது இல்லையா? அது அவ்வளவு கரெக்டான ஒரு இது கிடையாது. ப்ராசஸ் கரெக்ட் கிடையாது. ஸோ அப்படி வழங்கக்கூடாது. ஸோ the imitative attachment can be again இப்படிதான்ன்றது அந்த இமிட்டேட்டிவ்னா ஒருத்தர் செய்யறாங்கன்னாக்கா அதே போல நாம் செய்யணும். அது ரெண்டு விதமான தலைப்பு கீழே பாக்குறோம். ஒண்ணு ஷேடோ அட்டாச்மெண்ட், அதாவது பரா. அடுத்து someone undergoing the regulated principles of devotional service or without being guided by the bona fide spiritual master, such imitative attachment, that is called as shallow attachment. இல்லையா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே கொடுக்குறாங்க. இமிட்டேட்டிவ் இரண்டு வகை. ஒண்ணு ஷேடோ அட்டாச்மெண்ட், நம்முடைய நிழல் இல்லையா? அது அப்படின்னா நம்ம நிழலை நம்ம பாடியில பிரிக்க முடியாது இல்லையா? அது போல someone without undergoing the regulative principles, அதாவது இந்த ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக அதாவது கொள்கைகள் இதெல்லாமே ஃபாலோ பண்ணாங்க. So attachment, personal actually attached to material or salvation as a good fortune to associate the pure devotees while they are engaged in chanting of the holy name. By the good grace of the Lord, one may cooperate in joining the chanting. நாமெல்லாம் 4 மணிக்கு எழுந்து ஜபம் பண்றோமா இல்லையா?
இன்னும் ஒரு 10 பேர் 12 பேர் ஒரு நாளைக்கு வரோம் இல்லையா? அட்லீஸ்ட் நம்ம அந்த மோட்டிவ் இருக்கு. இப்ப 4 மணிக்கு டான் எழுந்துக்கக்கூடிய அந்த இது வந்துருது. என்ன ஒரு 1 or 2 minutes தான் லேட்டா வந்து ஜாயின் ஆகும். ஆனாலும் நம்மளால அது செய்ய முடியாது. ஸோ அது மாதிரி நம்ம அந்த அசோசியேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இப்ப நிலவுல பாத்தீங்கன்னா எவ்வளவோ கலங்கங்கள் இருக்கிறதா நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆனாலும் அது நிலவு நமக்கு என்ன பண்ணது? நிலவு ஒளி கொடுக்கிறது. அந்த ஒளி வந்து நமக்கு வந்து தாவரங்களுக்கு எல்லாமே வாழ்வு ரசத்தை வழங்குது இல்லையா? ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நிலவு ஒளி கூட நமக்கு ரொம்ப முக்கியமானது. அப்படி பட் இஃப் த மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் ஷேடோ அட்டாச்மெண்ட் one feels the disappearance of all material pangs, that is called as para attachment. அதாவது if the manifestation of such shadow attachment, இந்த மாதிரி ஈர்ப்பு இல்லையா? சோ ஈர்ப்பு இந்த இடத்துல வந்து பக்குவமான ஈர்ப்பு கிடையாது, செயல்படும் விதத்துல வரக்கூடியது இல்லையா? சோ ஆனா ஸ்திரத்தன்மையற்ற ஈடுபாடு. அப்படி இருக்கும்பொழுது ஷேடோ அட்டாச்மெண்ட் ஒன் ஃபீல்ஸ், அதாவது அவர் உணர்றது என்னன்னாக்கா டிசப்பியரன்ஸ் ஆஃப் த மெட்டீரியல் பேங்க்ஸ், அதாவது பௌதீக சங்கடங்கள்ல இருந்து நாம எல்லாம் வெளியில வந்திருக்கோம். சோ இப்ப பௌதீக சங்கடங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்தாலே நாம பரா அட்டாச்மெண்ட், அதுதான் எதிர்பார்ப்புகளோட இருந்து ஓகே நம்ம இப்ப இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே பரவாயில்ல, சூழ்நிலை பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் பரா அட்டாச்மெண்ட். அப்படின்னா சோ பரா அப்படின்னும் போது பரா என்பது நித்தியம், அதாவது மேல இருக்கக்கூடிய உலகத்துக்கு தான் நித்தியமான உலகத்துக்கு, இது அப்பரான்னு சொல்றோம் இல்லையா? Since gradual attachment or para attachment can develop if one associates with pure devotee or wishes the holy places like ஒன்னு தூய பக்தர்களுடைய அவங்களுடைய சங்கம், இல்லைன்னா நம்ம விருந்தாவனம் மதுரா இந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வருதல், அதுதான் ரொம்ப முக்கியம். If an ordinary man develops such attachment for Krishna and performs different devotional activities in the association of the pure devotees, he has also risen the platform of pure devotional service. அவர் தன்னுடைய பக்தி சேவையினுடைய தரத்தையுமே அவர் வந்து அதிகம் பண்ணியிருப்பார். The conclusion is that, இப்ப வந்து நிறைவு பகுதி இந்த சாப்டர், transcendental attachment is so powerful that if each attachment is seen manifested even in some common man by the association of the pure devotee, it can bring one on the perfection stage இல்லையா? ஒருத்தர் இதெல்லாம் பார்க்கக்கூடிய அத்தகைய கண்களை கொண்டிருந்தால் அவர்கள் வந்து இறுதியில வந்து it becomes அதாவது by association of the pure devotee, அவனுக்கு வந்து இந்த நிலைதான் வந்து சமாதி நிலை, அதாவது பக்குவமான நிலை என்று நாம கருதலாம். மேலும் but such attachment Krishna cannot be invoked in a person without being sufficiently blessed by the association of pure devotees. அதனால ஃபர்ஸ்ட் குருனுடைய அனுகிரகம், அதுக்கப்புறம் தான் எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகம். மேலும் as attachment can be invoked by the association of pure devotees, so attachment can also be extinguished. ஸோ அதாவது அதை வந்து நம்ம அட்டாச்மெண்ட்டை கூட நம்ம தூரமா விளக்கலாம், ஆனா அது வந்து அஃபென்சஸா நம்ம பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பிடிக்காத ஒன்றை நான் வந்து விடுறது எனக்கு சுலபம், ஆனா எனக்கு பிடிச்ச ஒன்றை வந்து நான் விடுறேன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த பிடிச்ச ஒன்று எனக்கு இன்னைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் இனிமேல் சாப்பிட மாட்டேன் இல்லையா, நான் இனிமேல் அதை உபயோகப்படுத்த மாட்டேன் அப்படிலாம் நினைச்சு இருக்கும்போது அது யாரோ ஒருத்தர் வந்து அதனுடைய பாதி செயலை செய்துட்டாருன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, அதாவது ஷேடோ அட்டாச்மெண்ட், பரா அட்டாச்மெண்ட்னு சொல்லிட்டு இருந்தேன் நான், கரெக்ட். ஸோ அது வந்து அஃபென்சிங் ஆயிடும். ஸோ ஒன்றின் மீது நம்ம வெறுப்பு, அடுத்து அதன் மீது ஈடுபாடற்ற நிலையிலிருந்து நம்ம செயல்படுறது, இப்படிப்பட்ட பக்திகள் வந்து என்றைக்குமே வந்து நமக்கு அபராதத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பிராயச்சித்தன்றதை வந்து தேடணும். ஸோ அந்த ஈடுபாடற்ற நிலையிலிருந்து நாம் அதை செயல்படக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். If someone becomes attached to the principles of salvation and merging, இது பிரம்ம ஜோதிர் சாயுஜ்ய முக்தி இல்லையா, his caste is gradually diminished into shadow and para attachment, or else transferred into the principles of anga grahopasana அப்படின்ற அந்த வார்த்தை என்னன்னா describes a living entity when he அகங்கிரகோபாசனர் மதாஜி, அகங்கிரகோபாசனர். ஓகே, பாஷானா அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த அதாவது when he begins spiritual identifying himself with supreme, அதாவது நானும் கடவுளும் ஒன்று அப்படிங்கிற ஒரு நிலை. அதாவது ஒருவேளை வந்து இவர் வந்து ஸ்பிரிச்சுவலா எலிவேட் ஆயிருக்கலாம், ஏதோ ஒரு சிறு ரியலைசேஷன் வந்திருக்கும், அந்த ரியலைசேஷன் கொண்டே நான் தான் கடவுள், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றேன் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பெயர்.
ஃபுல்லா அவங்களால வந்து எல்லாமே புரிஞ்சிருக்க முடியாது. ஆனா சிலது வந்து அவங்களுடைய உணர்தல் அடிப்படையில வந்து சிலதெல்லாம் வந்து உள்ளதை வந்து காணக்கூடிய அந்த பக்குவம் இருக்கும். ஆனா எல்லாவற்றிலுமே அவர்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. சோ அப்படிப்பட்டதுதான் வந்து இந்த அகங்கார அகங்கிராகோ பாஷானா அப்படின்னு சொல்லப்படுகிறது. மொயினிஸ்ட்னா சூன்யவாதி, thinks himself one with the supreme lord. So because he does not differentiate himself and the supreme lord, and it is the view that worshipping himself is worshipping of the supreme lord. இது இன்னும் ஒரு படி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் ஏதோ ஒண்ணு சொல்லிடுறேன், இப்ப என்ன யாரோ 10 பேர் புகழ்றாங்க, அப்ப எனக்கு எல்லாமே தெரியுது என்ற ஒரு அகம்பாவத்தை நான் வந்து வளர்த்துக்கிறேன். அதன் அடிப்படையில நாம் சொல்லக்கூடிய 1-2 கண்டிப்பா அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அனைத்து உண்மை இல்லைல்ல, அது ஒன்று. இரண்டாவது, அது எனக்கு வந்து கடவுளுக்கு நிகர் என்று எந்த ஒரு நிலையுமே அதை நாம வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. we are not the creator, we are not the maintainer, we are not the annihilator இல்லையா? இந்த செயல்களுக்கெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து எப்பவோ இருக்காங்க. அதனால தேவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம அந்தந்த குவாலிபிகேஷனுக்கு இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகளை நாம கண்டிப்பா வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனா நாம அந்த நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு செய்ததுனால நம்மள அந்த நிலைக்கு இறைவனுக்கு சமமாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அது அறியாமை இல்லையா? Sometimes it is found chanting and dancing very enthusiastically, but within himself he is under the impression that he has become one with the supreme will. இதுவும் இல்லையா? நாம ஜபங்களை சொல்றது, அடுத்து வந்து பகவான திருநாமங்களை வந்து சங்கீர்த்தன இயக்கமாக பண்றது. சோ இந்த நிலையில இருக்கும்பொழுது நான் தான் கடவுள் நிலையில இருக்குன்னு நினைக்கிறது, அது தவறு இல்லையா? This conception of Moinism is completely different from the pure டிரான்ஸ்டென்டல் டிவோஷனல் சர்வீஸ். தூய்மையான அந்த தெய்வீகமான பக்தியிலிருந்து இது வேறுபடுத்தப்பட்டிருக்கு. ஆனா அந்த தூய்மையான பக்தி வந்து எப்பவுமே ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. இட் இஸ் டு பி அண்டர்ஸ்டுட் தட் ஸ்டேட்டஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் was achieved in the former life. So but some of the other reason it has been temporarily stopped, more probably by an offense committed at the lotus feet of the Lord. Now with a good and second chance he again begun to develop. The conclusion is that steady progress in the devotional service can be obtained only by the association of the pure devotees. தூய பக்தி சேவை வந்து ஒரு சாது சங்கத்துல இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அன்றாட வாழ்க்கையில நாம் அதை உபயோகப்படுத்திக்கணும். அது நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லப்பட்டு. If one can gradually advance in the state இல்லையா, மேலும் படிப்படியா இப்ப நியோஃபைட்ல இருந்து நம்ம அடுத்து உணர்றது, அப்படியே நம்ம மேல போகும்போது it is understood that causeless mercy of the supreme himself. If a person is completely detached, ஃபுல்லா வந்து பௌதிகத்துல விடுத்துட்டு அவர் வந்து முழுமையா அந்த பரவச நிலையை வந்து அபிவிருத்தி செய்து கொண்டிருந்தால், even if sometimes accidentally found living up to the standards of devotional service பண்ணக்கூடிய அந்த தகுல ஞான நிலையில இல்லைன்னாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம், காலையில மங்களார்த்தி பாக்குறோம், எல்லாமே பண்றோம். ஆனா சில சமயத்துல நமக்கு உடல்நிலையற்ற நிலையில இருக்கும் இல்லையா? அப்ப எழுந்து நம்மளால எதையுமே செய்ய முடியாது. அந்த தருணத்திலுமே நாம இறைவனை நாம கண்டிப்பா நேசிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் தவறி வந்து நாம் எழும்போது one should not be envious of it. அதை பார்த்து நாம பொறாமை கொள்ளக்கூடாது. ஸோ அதாவது பகவான் வந்து சொல்றார், இட் இஸ் ஆல்சோ கன்ஃபர்ம்ட் இன் பகவத்கீதா, a devotee who has unflinching faith இல்லையா and devotion to the Lord, even if sometimes sound to be accidentally deviated from the pure devotional characteristics. சில சமயத்துல நமக்கு தோணும் நம்ம தூய பக்தி சேவையில வந்து அதன் பிரகாரமே நம்ம செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு அந்த பாவத்தை நம்ம வெளிப்படுத்தல, அந்த பாவமே வராம போகக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கலாம். ஏன்னா நம்முடைய எண்ண ஓட்டங்கள் நம்முடைய அதுதான் மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஸோ should still be counted among the pure. இருந்தாலும் அதாவது ஒரு தூய பக்தர் தவறி விழுந்தா கூட மீண்டும் வந்து அவர் வந்து மேன்மையான அந்த நிலைக்கு வந்து அவரால் செல்ல முடியும். Unflinching faith in devotional service in Lord Krishna and the spiritual master makes one highly elevated in the activities of the devotional service இல்லையா? பகவானுடைய திருத்தொண்டல வந்து அதாவது அன்பிளிஞ்சிங் மீன்ஸ் எந்த ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம நம்பிக்கை வரைக்கும் அந்த நம்பிக்கையில வந்து எந்த குறையுமே இருக்காது, அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஸோ ஸ்திரமான ஒரு நம்பிக்கையோட வந்து செயல்படுறது.
அப்படிப்பட்டவங்க வந்து மேன்மையான ஒரு இடத்துல போவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்லாம் நம்ம வந்து பிரகலாத் மகாராஜ் சொல்லலாம், துருவ மகாராஜ் சொல்லலாம் இல்லையா? சோ இது எல்லாமே அன்பிளிஞ்சிங் ஃபெய்த் தான் அவங்களுக்கு. நரசிம்ம புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு, if a person has completely engaged his mind, body and activities in the service of supreme, but externally is found engaged in some abominable activities, வெளியில பார்க்கும்போது அவர் ஏதோ தவறான செயல் செய்திருந்தாலும், these abominable activities will surely be very quickly vanquished by the increase of his staunch devotional force. இல்லையா? அதனால அவர் பக்தி தொண்டை வந்து மேன்மையா எடுத்துட்டு வந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கலி இந்த இழிவான இருக்கக்கூடிய அது எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலகும். இந்த எக்ஸாம்பிள் கிவன் இஸ் ஃபுல் மூன் இல்லையா? அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல கரும்புள்ளிகள் எல்லாமே இருக்கு. ஆனாலும் அதனுடைய பிரகாசம் நமக்கு தேவை. தாவரங்களுக்கு எல்லாமே வாழ்வு ரசத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று இல்லையா? சோ ஆனாலும் அதெல்லாம் நமக்கு தேவை. அந்த வாழ்வு ரசத்தை கொடுக்கக்கூடிய அந்த நிலவு நமக்கு கண்டிப்பா தேவை. அதுக்கு கரும்புள்ளிகள் இருக்கின்றதே, அதனுடைய குவாலிட்டியை வந்து நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அந்த மாதிரிதான் சிமிலர்லி லிட்டில் ஃபால்ட் இன் த மிடிஸ்ட் ஆஃப் வால்யூம்ஸ். எவ்வளவோ நம்ம பக்தி சேவை செய்திருப்போம், ஏதோ ஒண்ணு சின்னது மிஸ் பண்ணிருப்போம். ஸோ அதை வந்து இட்ஸ் நாட் அட் ஆல் பி கவுண்டட் அஸ் எ ஃபால்ட். அதை வந்து நம்ம தவறாகவே எண்ணக்கூடாது. மேலும் அட்டாச்மெண்ட் ஃபார் கிருஷ்ணா இஸ் டிரான்செண்டல் பிளிஸ். பகவானுக்கு நம்மளுடைய அதாவது நாம் பகவானின் தரப்பில் ஈர்க்கப்பட்டிருக்கின்றோம் என்றால் அது பேரானந்தத்தினுடைய வெளிப்பாடு இல்லையா? அன்லிமிட்டெட் வால்யூம்ஸ் ஆஃப் டிரான்செண்டல் பிளிஸ் as part of some material defect cannot act in any way. ஸோ அதாவது அளவிட முடியாத அந்த ஆனந்தத்துல இந்த பௌதிக பற்றுதலுக்கு ரிலேட்டடா ஏதாவது சிறியதான ஒரு இது இருந்தாலும் நம்மளால அதை வந்து கண்டிப்பா வந்து cannot act in a different way. What some of the material defect cannot act. அதாவது நம்ம பௌதீகத்துல நம்ம ஏதாவது தவறு இருந்தா கூட அது வந்து it will not act அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பேசிக்கலி பக்தர்கள் வந்து அனர்த்தங்கள் நம்ம செய்யறோம், கண்டிப்பா செய்யறோம் இல்லையா? ஆனாலும் அந்த அனர்த்தங்கள் வந்து நம்ம அறியாம செய்யும்போது இறைவனிடத்துல நாம வந்து மன்னிப்பு கேட்கும்போது நமக்கு அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது கண்டிப்பா இருக்கிறது கிடையாது. ஆன வரைக்கும் நாம மீண்டும் ஒரு முறை அதே அனர்த்தத்தை வந்து செய்யாம இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, ஐ திங்க் இது ஒரே ஒரு சாப்டர் தான் இருக்கு. உங்களுக்கு எல்லாம் டைம் ஆயிடுது இல்லையா? ரொம்ப டிராக் ஆயிடுச்சு. ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्यः वच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. ओके, अनंत कोटि वैष्णववृंद की जय नाम आचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण राम राम हरे हरे. So 19th chapter